சரி, ஒரு சின்ன ஒரு மங்களாச்சாரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய சலாக்கய சக்ரம் ரோமிலமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபேசிதம் ஞாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூபகதாமாயம் ததா சிவ அதிகம் ஏ கிருஷ்ணா கருண சிந்தே தீனபந்தே ஜெகத்பதே गोपीशा गोपिका कांता राधा कांता नमस्तुते कांचन गौरांगी राधे वृंदानेश्वरी भानुसुदेवी प्रियमानी हरे प्रिय पंचकल्पतराय कृप सिंधु ये वस अधिनाना भावने ये वैष्णो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. ओम हरे कृष्णा. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. சாமிருதம் ரொம்ப அழகாக படிச்சுட்டு இருக்கோம். நாம இரண்டாவது மந்திரம் இரண்டாவது ஸ்லோகத்துல நாம படிக்கணும் இன்னைக்கு. நாம ஹரே கிருஷ்ணா 18வது பக்கத்துல இருந்து நம்ம முடியிருக்கிறோம். ரொம்ப அழகான இடத்துல வந்திருக்கிறோம். அதாவது இரண்டாவது ஸ்லோகம், அதாவது அந்த பதம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. ரொம்ப அழகாக சொல்லப்படுது. அதாவது 6 விதமா நம்மள பிரிக்கப்படுறாங்க. 6 விதமா பிரிக்கிற தேவைக்கு அதிகமாக உண்ணுதல், அதாவது அதிகமான பற்றுன்னா பௌதிக வஸ்துக்களை அடைவதற்காக, நிறைய விஷயங்களை நாம அடையிறதுக்காக 2. 3வது பாத்தீங்கன்னா பௌதிக விஷயங்களை பேசுதல். 4வது சாஸ்திரங்களை விதிகளை ஆன்மீக முன்னேற்றத்துக்கு அல்லாமல் ஒப்புக்கு பின்பற்றுது அல்லது சாஸ்திர விதிகளை அலட்சியம் செய்தல். சுதந்திரமாக செயல்படுது அல்லது மனபோன போக்கில் செயல்படுது. இது 4வதா படிச்சோம். 5வது பகவான் உணர்வில் ஆர்வம் இல்லாத பௌதிக எண்ணம் கொண்டவர்களுக்கு சங்கம் கொள்ளுதல் அப்படின்றத பார்த்தோம். 6வது பாத்தீங்கன்னா பௌதிக சாதனைகள் மேல் பேராசை கொள்ளுதல். இந்த 6 சாரம்சமா நாம இந்த இரண்டாவது பதம் நாம படிக்கிறோம், ஸ்லோகத்துல படிக்கிறோம். 18வது பக்கத்துல வந்து நம்ம விட்டு இருக்கோம். அதுல இருந்து ஆரம்பிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது யாராவது படிக்கிறீங்களா? அதாவது பிறப்பு, முதுமை, நோய் மற்றும் மரணம் ஆகியவற்றின் அதுல இருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். யாராவது படிக்கிறீங்களா? இல்லை நான் கண்டினியூ பண்ணிட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உண்மையில் இந்த பௌதிக உடலில் உள்ள ஜீவராசிகள் அனைவரும் மகா மாயையின் கட்டுப்பாட்டின் கீழ்தான் உள்ளனர். இவர்களை மூவகை துன்பங்களின் ஆதிக்கத்தினுள் உட்படுத்துவதே மகா மாயையின் வேலையாகும். மூவகை துன்பங்கள் பின்வருமாறு: அதி தெய்வீக கிளேஷ, தேவர்களால் விளைவிக்கப்படும் வறட்சி, நிலநடுக்கம் மற்றும் புயல் போன்ற துன்பங்கள். அதி பௌதிக கிளேஷ, பூச்சிகள், எதிரிகள் போன்ற பிற ஜீவராசிகளால் விளைவிக்கப்படும் துன்பங்கள். மற்றும் அத்தியாத்மீக கிளேஷ, உடலாலும் மனதாலும் விளைவிக்கப்படும் துன்பங்கள், மனம் மற்றும் உடல் தளர்ச்சி போன்றவை. தெய்வ பூதாத்மா கேத்தவ, பகிரங்க சக்தியின் கட்டுப்பாட்டினால் இம்மூன்று துன்பங்களுக்கு உட்படுத்தப்படும் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் பல்வேறு கஷ்டங்களை அனுபவிக்கின்றனர். பிறப்பு, முதுமை, நோய் மற்றும் மரணம் ஆகியவற்றின் தொடர்ச்சியே பந்தப்பட்ட ஆத்மாக்களை தாக்கும் முக்கிய பிரச்சனைகளாகும். ஜட உலகில் ஒருவன் உடலையும் ஆத்மாவையும் பேணுவதற்காக செயலாற்ற வேண்டியுள்ளது. ஆனால் கிருஷ்ண உணர்வை நிறைவேற்றுவதற்கு சாதகமான முறையில் எவ்வாறு அத்தகைய செயலை ஒருவனால் செய்ய முடியும்? உணவு, தானியங்கள், உடை, பணம் மற்றும் உடலின் பராமரிப்பிற்கு தேவையான மற்ற பொருட்கள் போன்ற அனைத்தும் அனைவருக்கும் தேவையாக உள்ளன.
ஆனால் தனது உண்மையான அடிப்படை தேவைகளுக்கு அதிகமாக ஒருவன் சேகரிக்க கூடாது. இயற்கையாக இக்கொள்கை பின்பற்றப்படுமானால் உடலை பராமரிப்பதில் எவ்வித சிரமமும் இருக்காது. ஹரே இயற்கையின் கிருஷ்ணா ஏற்பாடு. மத்தாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. ஹரே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மத்தாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த இடத்துல ரொம்ப அழகா தெரிஞ்சுக்கிறோம். அதாவது பாத்தீங்கன்னா உறங்குதல், உண்ணுதல் இதை பத்தி நாம பகவத்கீதையில ஸ்ரீமத் பகவத்கீதையில பகவான் ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கார். சோ இந்த இடத்துலயும் பாருங்க, உணவு தானியங்கள், உடை, பணம் மற்றும் உடலின் பராமரிப்பு, தேவையான மற்ற பொருட்கள் போன்ற அனைத்தும் அனைவருக்கும் தேவையாக உள்ளது இல்லைங்களா? இப்ப இந்த விஷயங்கள் பாருங்க, இது நம்ம அன்றாடம் எல்லாருக்கும் சராசரியா பணக்காரனுக்கும் சரி ஏழைக்கா இருந்தாலும் சரி எல்லாமே இது தேவை. இது இல்லாம யாருமே ஜீவிக்க முடியாது உலகத்துல இல்லைங்களா? இப்போ இதுல என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி கோட்பாட்டுல நம்ம நம்ம நாகரிகமா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்ப நமக்கு தேவை, உண்மையான தேவை தானியங்கள் தேவை. உணவுக்கு தானியம் வேணும், உடையும் நமக்கு தேவை, பணம் தேவை. அதுக்கப்புறம் உடலுக்கு பராமரிக்க தேவையான மற்ற பொருட்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெட் எடுத்துக்கலாம், ஒரு சேர் எடுத்துக்கலாம், ஒரு சோஃபா எடுத்துக்கலாம். இதை ஒரு இது மாதிரி விஷயங்கள்லாம் இது உடல் சுகத்துக்காக தேவைப்படுது இல்லைங்களா? இதுக்காக நம்ம என்ன பண்றோம் பாத்தீங்களா, பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழறோம். இது இந்த சுகத்துக்காக தான். அதாவது எதுக்காக பாத்தீங்கன்னா, தானியம் வேணும், உடலும் வேணும், அதை உடை வேணும், மனமும் வேணும். உடலுக்கு தேவையான சொகுசுக்கான தேவை நம்ம அதுக்காக தான் சம்பாதிக்கிறோம், அதுக்காக தான் நாம உடல் உழைக்கிறோம், எல்லாமே செய்வோம். இது எல்லாமே என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா வேதம், இதெல்லாம் பந்தப்பட்ட வாழ்க்கைன்னு சொல்லுது. இது எல்லாமே பந்தப்பட்ட வாழ்க்கை. இப்போ இது எல்லாமே எப்படி நம்ம வாழ முடியும் இல்லைங்களா? நமக்கு தேவை, பணம் தேவை, கண்டிப்பா தேவை. உடையும் தேவை. பணத்துக்கு பணம் தான் உடை வேணும் இல்லைங்களா? எல்லாத்தையும் பொருள்லாம் வாங்க முடியும். வேதம் என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, உங்களுக்கு தேவையானது மட்டும்தான் எடுத்துக்கணும்னு சொல்லுது. அதிகமா ஆசைப்படாதீங்க அப்படின்னு. ஒண்ணும் இல்ல, ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் பாத்தீங்களா? இங்க நம்ம புருஷோகத்துல ஒரு பெரிய ஒரு கான்வென்ட் ஒண்ணு இருக்கு. இங்க நிறைய இருக்கு கான்வென்ட். ஒரு பேர் சொல்ல முடியாத ஒரு கான்வென்ட் இருக்கு. அந்த கான்வென்ட்ல பாத்தீங்கன்னா, அந்த குறுகலான சந்து தான், ரோடு தான். அந்த ரோட்ல ஒரு பஸ் ஒண்ணு, பெரிய பஸ் ஒண்ணு போகும், அவ்வளவுதான். எதிர்த்தாப்புல ஒரு கார் வரலாம், அவ்வளவுதான். அந்த அளவுக்கு தான் ரோடு இருக்கும். மிஞ்சி போனா ஒரு 35 அடி 40 அடி அகலம் தான். 40 அடி கூட இருக்காது, 30 அடி தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு அந்த அகலம் இருக்கு, தெருவு இருக்கு. அந்த தெருவுல பாத்தீங்கன்னா, அந்த கான்வென்ட்ல படிக்கிற எல்லாருமே எல்லாம் ரொம்ப வசதி படைச்சவங்க தான். ஒரு குழந்தை, ஒரே ஒரு குழந்தை கூட்டின்னு வருவாங்க. அந்த வீட்டுல ஒரு குழந்தை தான் இருக்கும். மிஞ்சி போனா 2 குழந்தை கூட்டின்னு வருவாங்க ஸ்கூலுக்கு விடுறதுக்கு. காலையில பாத்தீங்கன்னா அந்த ரோட்ல தான் எல்லாரும் காமன் மேன் எல்லாமே அந்த வழி தான் போவாங்க. ஆனா வரவங்க பேரண்ட் என்ன பண்றாங்கன்னா, ஒரு பெரிய காரு, நீட்டா இருக்கும் அந்த காரு. அந்த கார்ல அந்த ஒரு குழந்தை இறக்கத்துக்காக கொண்டு வருவாங்க. இந்த காரை கொண்டு வருவாங்க. அங்கேயே அதுமே இல்லாம அந்த குழந்தை வாசல்ல, ஸ்கூல் வாசல்ல இறக்கி விடுவாங்க. ஸ்கூல்ல போய் நின்று திறந்து விடுவாங்க. அந்த டிரைவர் இறங்கி நின்று திறந்து விடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆகும்போது பாத்தீங்கன்னா, அந்த ஸ்கூல் டைம்ல அவ்வளோ டிராபிக் வரும் இல்லைங்களா? இதெல்லாம் எது பாருங்களேன், இதெல்லாம் என்னன்னா சுகம். அடுத்தவங்களை பத்தி கவலைப்படுறது கிடையாது. நம்ம குழந்தை சேஃபா படிக்கணும், நம்ம குழந்தை சேஃபா இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆடம்பரமா கொண்டு போய் அதெல்லாம் பண்றாங்க. இதெல்லாம் நமக்கு தேவையா இல்லைங்களா? இதெல்லாம் அதிகபட்சம் தானே இதெல்லாம். இந்த மாதிரி விஷயங்களை நாம் இதுதான் வேதம் சொல்லுது. இதெல்லாம் தேவையில்லாத, நமக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் தான் எடுத்துக்கணும்னு சொல்லுங்க. நமக்கு எவ்வளவு சாப்பிட முடியும் பாருங்களேன். ஒரு 4 இட்லி சாப்பிடலாம், அதிகபட்சம் போனோம்னா ஒரு 2 இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிடலாம். இதுதான் உடல் ஆரோக்கியத்துக்கு. அதுக்கு மேல சாப்பிட என்ன பாருங்க, உடல் உபாதை தான், ப்ராப்ளம் தான். அதான் பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, 4 கை நமக்கு 4 கை வைத்தியனுக்குன்னு. 4 கை நம்ம சாப்பிடுறோம், இன்னொரு 4 கை சாப்பிடுறது யாருக்கு? டாக்டர் தான் கொடுக்கணும். உடலை ஒத்துக்காது, வேற ப்ராப்ளத்துல கொண்டு போய் வைக்கும். அதனால நாம அந்த மாதிரி இருக்கணும்ன்றது. அப்போ இந்த மாதிரி பொருள் ஆசைக்கும் சரி, தானியம் சேர்த்து வைக்கிறதும் சரி, இதெல்லாம் நாம என்ன பண்றோம்? இன்னொரு உதாரணம் கொடுக்கலாம். இப்போ பிராமண குவாலிட்டியில உள்ளவங்க பாத்தீங்கன்னா, வேதமா தான் சொல்லுது. பிராமணன் என்ன பண்ணுவான்னா, நாளைக்குன்னு எடுத்து வைக்கவே மாட்டான். நாளைக்கு எடுத்து வைக்கிறான்னா அவன் பிராமணனே கிடையாது. இதுதான் வேதம் சொல்லுது. நம்ம அதுக்குள்ள டீப்பா போக வேண்டாம். பிராமண குவாலிட்டி, இப்போ ஒரு சத்திரியன் இருக்கான், ஒரு சூத்திரன் இருக்கான் இல்லைங்களா, ஒரு வைசியர் இருக்கான். இவங்க 3 வர்ணங்களையும் பாருங்களேன். அவன் பிராமண குவாலிட்டியில வர முடியும். அவனும் வேதம் படிக்க முடியும். வேதம் படிக்கலாம், படிக்க முடியாதுல, படிக்கலாம். பக்தி யோகம் பண்ண முடியும். எல்லா ஆத்மாக்களும் பண்ண முடியும். பக்தி யோகம் பண்ணி
அவன் கரெக்டா அந்த வழிமுறையை தெரிஞ்சுக்கிட்டு வேதத்தை படிச்சு அந்த வழிமுறையை வாழ்க்கையை கொண்டு வந்தான்னா அவன் தான் பிராமணன், அவன் தான் வைசியன். இதுதான் வேதம் சொல்லுது. அப்போ அவனுக்கு அந்த பிராமண கோலத்துல வந்துட்டான்னு என்ன அர்த்தம்? நாளைன்றது கிடையாது. இன்னைக்கு என்ன பண்ணணுமோன்றது அது வேதத்துல என்ன சொல்லப்பட்டதோ அந்த அகர்ம பணியில அவன் செய்வான். அப்ப அதிகமா ஆசைப்படவே மாட்டான். அவனுக்கு என்ன தேவை அது மாத்திரம் தான் எடுத்துக்கணும்னு சொல்லப்படுது இல்லைங்களா? அப்ப நம்ம அதிகமாக அது ஆசைப்படப்பட என்ன பாருங்க, நம்ம பந்தப்படுறோம். எல்லா வகையிலும் பந்தப்படுறோம். குடும்பத்திலையும் சரி பந்தப்படுறோம், வெளி உலகத்துக்கும் பந்தப்படுறோம். இப்ப பந்தப்படாம செய்யணும்னா நமக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் எடுத்துக்கணும் தான் வேதம் சொல்லுது. ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கான். நம்ம பௌதிகத்தன்மை போற காரணமே என்ன? இதுதான். அப்ப பௌதிகத்தன்மை போகும்போது ஆன்மீகத்தன்மை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வரும். கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வரும் ஆன்மீகத்தன்மை. நெத்தில திருநாம நாம விட்டுப்பாங்க, பட்டை போட்டுப்பாங்க, கழுத்துல கொட்டையை போட்டுப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனா இந்த மாதிரி விகர்ம பணியில செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அகர்மாவிலே இருப்பாங்க, விகர்மாலே மாறி மாறி போவாங்க. ஸோ அந்த மாதிரி செய்யக்கூடாது. அப்ப அது நாமும் இந்த பற்றோடு இருக்கிறதுனால தான் இந்த செயலாகுதுன்னு சொல்லக்கூடியது. ஓகே, இப்ப நம்ம இயற்கையின் ஏற்பாடுகளுக்கு ஏற்ப பரிமாண வளர்ச்சியில் சுற்று அதை படிக்கலாம் மாதாஜி, அப்படியே படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இயற்கையின் ஏற்பாடுகளுக்கு ஏற்ப பரிணாம வளர்ச்சியில் கீழ்நிலையில் உள்ள ஜீவராசிகள் தேவைக்கு அதிகமாக சேகரிப்பதோ உண்பதோ இல்லை. இதனால் மிருகங்களுக்கு இடையில் பொதுவாக பொருளாதார பிரச்சனையோ தேவைகளின் பற்றாக்குறையோ இல்லை. ஒரு மூட்டை அரிசியை பொது இடத்தில் வைத்தால் பறவைகள் வந்து சில அரிசிகளை தின்றுவிட்டு பறந்துவிடும். ஆனால் ஒரு மனிதன் அந்த மூட்டையை அப்படியே தூக்கிச் சென்று விடுவான். அவன் வயிறு நிரம்ப உண்ட பின்னர் மீதத்தை சேமித்து வைக்க முயல்வான். சாஸ்திரங்கள் தேவைக்கு அதிகமாக சேமிப்பதை அத்தியாகார தடை செய்கிறது. தற்போது இக்காரணத்தினால்தான் உலகம் துன்புறுகிறது. தேவைக்கு அதிகமாக உண்பதும் சேகரிப்பதும் பிரயாச அல்லது தேவையற்ற முயற்சியை விளைவிக்கின்றன. இறைவனின் ஏற்பாட்டினால் உலகின் எப்பகுதியில் உள்ள எவரும் சிறிதளவு நிலம், ஒரு கறவை மாடு ஆகியவற்றை கொண்டு மிகவும் அமைதியாக வாழ இயலும். வாழ்க்கை தேவையை சம்பாதிப்பதற்கு ஒருவன் ஓரிடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் உள்ளூரிலேயே ஒருவன் உணவு தானியங்களை உற்பத்தி செய்யலாம், பசுக்களிடமிருந்து பாலை பெறலாம். அது எல்லா பொருளாதார பிரச்சனைகளையும் தீர்த்துவிடும். அதிர்ஷ்டவசமாக கிருஷ்ண உணர்வு, கிருஷ்ணருடனான நமது உறவு மற்றும் வாழ்வின் உயர்ந்த லட்சியமாகிய கிருஷ்ண பிரேமை ஆகியவற்றை வளர்ப்பதற்காக மனிதனுக்கு உயரிய புத்தி வழங்கப்பட்டுள்ளது. துரதிருஷ்டவசமாக பெயரளவேயான நாகரிக மனிதன் இறை உணர்வு குறித்து கவலைப்படாமல் தேவைக்கு அதிகமாக சேகரிப்பதற்கும் நாவை திருப்தி செய்யும் பொருட்டு உண்பதற்காகவும் மட்டுமே அவனுடைய புத்தியை உபயோகிக்கிறார். இறைவனின் ஏற்பாட்டால் உலகம் முழுவதிலும் உள்ள மனிதர்களுக்கு தேவையான பாலையும் தானியங்களையும் உற்பத்தி செய்வதற்கு போதுமான வசதி உள்ளது. ஆனால் இறைவனை உணர்வதில் தங்களது புத்தியை உபயோகிப்பதற்கு பதிலாக பெயரளவு புத்திசாலிகளான இவர்கள் பல தேவையற்ற விரும்பத்தகாத பொருட்களை உற்பத்தி செய்வதில் தங்களுடைய புத்தியை துஷ்பிரயோகம் செய்கின்றனர். இதன் விளைவாக தொழிற்சாலைகள், கசாப்பு கடைகள், விலை மாதர் இல்லங்கள் மற்றும் சாராய கடைகள் ஆகியவை திறக்கப்படுகின்றன. அளவிற்கு அதிகமாக பொருட்களை சேகரிக்க வேண்டாம், அளவிற்கு அதிகமாக உண்ண வேண்டாம், அல்லது செயற்கையான வசதிகளை பெறுவதற்கு தேவையின்றி உழைக்க வேண்டாம் என்று மக்களுக்கு அறிவுரை கூறினால் அவர்களை பழங்கால வாழ்க்கை முறைக்கு திரும்புமாறு யாம் அறிவுறுத்துவதாக எண்ணுகின்றனர். எளிய வாழ்வு மற்றும் உயரிய சிந்தனையை பொதுவாக மக்கள் விரும்புவதில்லை. அது அவர்களுடைய துரதிருஷ்டவசமான நிலையாகும். மனித வாழ்வு இறை உணர்வு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம ஆரம்பத்துல மாதாஜி படிச்ச மாதிரி அனிமலை பத்தி சொல்றாரு. அனிமல் என்ன சொல்ற? அனிமல் என்ன பாருங்க, அதுக்கு தேவையானது மட்டும்தான் அது வேட்டையாடும். அதுக்கு தேவையானதான் வேட்டையாடும். இல்லைன்னா அமைதியா எங்கேயாவது உட்காந்துட்டு இருக்கும், அமைதியா ஒரு இடத்துல தூங்கும், ஏதாவது ஒண்ணு பண்ணி கிடக்கும் இல்லைங்களா? ஆனா மனுஷன் தான் என்ன பாருங்க, தேவைக்கு அதிகமாகவே நாளைக்கு வேணும், மறுநாள் வேணும், ஒரு வருஷத்துக்கு தேவையான இது வேணும்,
அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல 1 வருஷம் 2 வருஷம்னா பரவாயில்ல, 6-5 வம்சத்துக்கு தேவையான சொத்தை சேர்த்து வச்சுப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப அபத்தம் இல்லைங்களா? பணம்ன்றது எல்லார் கையிலயும் இருக்கணும். ஒரு ஆள் கிட்ட இருக்கிறது அது திருடுக்கு சமம். பணம்னா எல்லார்கிட்டயும் இருக்கணும். அதுதான் பொருளாதாரம். ஒரு ஆள் கிட்ட இப்படி இருக்கும்போது அது பொருளாதாரமே கிடையாது இல்லைங்களா? அது மிருகம் பாருங்க, அந்த மாதிரி தன்மை இருக்காது. இப்ப ரொம்ப அழகா சீல பிரபுபாதா சொல்லியிருக்காரு பாருங்க. ஒரு மூட்டை அரிசி வச்சோம்னா அனிமல்கிட்ட வச்ச பறவை என்ன பண்ணும்? அது அழகா வந்து 2 அதுக்கு தேவையான சாப்பிட்டு போயிடும். அதை மனிதன்கிட்ட கொடுத்து பாருங்க, அவன் என்ன பண்ணான்? எடுத்துன்னு போய் அந்த மூட்டையே தூக்கி போயிடுவாங்க. எடுத்துன்னு போய் பதுக்கி வச்சுப்பாங்க. சோ அந்த மாதிரி குணம். அது ஏன்? அது பௌதிக தன்மை. அதே ஆன்மீக தன்மை இருந்ததுன்னா ரொம்ப அழகா எல்லாருக்கும் தேவை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அது அந்த மாதிரி செயல்பாடு இருப்பாங்க. ஆன்மீக தன்மையோட இருக்கிறவங்க இல்லைங்களா? தேவைக்கு அதிகமாக உண்பதும் சரி, தேவைக்கு அதிகமாக உறங்குவதும் சரி, தேவைக்கு அதிகமா பொருள் ஈட்டுறதுலயும் சரி, இது எல்லாமே எதுன்னு பாத்தீங்கன்னா பௌதிகம் தான். அந்த பௌதிக செயல்பாடு நம்ம என்ன நடக்குது பாருங்க, நிறைய பிரச்சனை இதனால ஓடிக்கிட்டே இருக்கும். லைஃப் ஃபுல்லா ஓடிக்கிட்டே இருக்கும். இப்ப 50 வயசான பிறகு சரி 60 வயசு ஆகட்டும், அது வரைக்கும் நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கலாம். 60 வயசு அப்புறம் நிம்மதியா உட்காந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப தவறு. நம்ம கீதையை தொட்டுட்டோமா, பகவத்கீதையை படிக்க ஆரம்பிச்சிட்டோமா, ஆன்மீகத்துக்கு வந்துட்டோமா, அப்போ நாம பூர்ணமா அதுல இருக்கணும். அதுக்காக செயலை செய்யாம இருக்கக்கூடாது, செயலை செய்யணும். செயலை செஞ்சுக்கிட்டே பற்றற்ற தன்மையா இருக்கணும்ன்றார். இதுக்கு ஒரு உதாரணம் கொடுக்குறாரு பாருங்க. என்ன மாதிரி உதாரணம் பாருங்க. நமக்கு ஒரு வீடுல பசுமாடு இருந்தா போதும் இல்லைங்களா? தானியத்துக்கு கொஞ்சம் போற நிலம் இருந்தா போதும். வச்சுக்கிட்டு நம்ம உடைஞ்சு நம்ம வச்சு ஜலம் இதை நமக்கு தேவையானதை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம சுகமா வாழலாம். பிரச்சனையே கிடையாது. யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம அதுக்கு அதிகமா ஆசைப்பட நம்ம என்ன பண்றோம்? உடல் அதிகமா உழைக்கிறோம், தேவையானதை சாப்பிடுறோம், இந்த இந்த இடத்த விட்டு இந்த ஊரை விட்டு வெளி ஊருக்கு போய் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறோம். அப்ப இதெல்லாம் எதுக்கு பாருங்க? நம்ம சுகமா இருக்கிறது தான். அப்போ அது பௌதிக தன்மை ஏற்படும். அதே ஆன்மீக தன்மை இதெல்லாம் விருத்தி அடைய மாட்டாங்க. ஆன்மீக தன்மை பௌதிக தன்மையிலிருந்து விருத்தி அடையாது. அப்படியே ஆன்மீக தன்மையோட போயிட்டு இருப்பாங்க. அப்போ பௌதிக தன்மை வந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகி வந்துருவாங்க இல்லைங்களா? இதுதான் முதல்நிலை பக்தின்னு பகவான் அழகா சொல்லியிருக்காரு. எப்படி பகவான் பக்தி ஏத்துக்கிறாரு பாத்தீங்கன்னா இதுதான். இப்ப நம்ம எல்லாம் செஞ்சுட்டு இருப்போம். காலையில கோவிலுக்கு போவோம், வீட்டுல மங்களார்த்தி பண்ணுவோம், எல்லாமே செய்வோம். நம்ம நினைக்கிறோம், நம்ம பக்தியை பகவான் ஏத்துக்கிட்டாரா அப்படின்னு நினைப்போம். அதுதான் முதல்நிலை பக்தி. எப்படி சொல்றாங்க பாத்தீங்கன்னா, பகவான் எப்படி ஏத்துக்கிறாரு பாத்தீங்கன்னா, நம்ம ஆன்மீக தன்மையோட செயல்பட்டுமே இருக்கு, பகவான் உணர்வோட செயல்படும் போது பாத்தீங்கன்னா பௌதிக தன்மை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வரும். ஜட வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டே வந்துரும். அப்ப ஆன்மீக தன்மை ரொம்ப விரிச்சுக்கிட்டே போகும். அப்ப நிறைய வேதங்கள் படிப்போம். நம்ம பேசுற வார்த்தைகள் பாத்தீங்கன்னா ரொம்ப யாரையும் கலங்கப்படுத்தாது, கஷ்டப்படுத்தாது, யாரையும் எந்த ஒரு செயலுமே நம்ம செய்ய மாட்டோம். பேசுற வார்த்தை கூட சரி, பார்க்கிற பார்வை கூட சரி, எல்லாமே பகவானுடைய உணர்வோட பார்ப்போம். அந்த மாதிரி செயல்பாடும் சரி, குண அதிசயங்கள் எல்லாமே மாறிடும். ஆட்டோமேட்டிக்கா மாறிடும். அப்போ பாத்தீங்கன்னா இதுதான் பகவான் ஏத்துக்கிட்டார். அந்த பக்தி கண்டிப்பா 100% பகவான் ஏத்துக்கிட்டார். இது 2வது நிலை, இது 3வது நிலை இருக்குது பக்தியிலே. எப்படி உணர முடியும்ன்றத. இதே ஆத்ம தத்துவம் மூலியமாக பகவான் நம்மளுடைய பக்தி எப்படி ஏத்துக்கிட்டாருன்னா, ஆத்ம தத்துவம் மூலியமாக உணர வைக்கிறார் பகவான். அது 13வது அத்தியாயத்துல பகவத்கீதையில ரொம்ப அழகா சொல்றாரு. 24 மூலக்கூறுகளோட நாம செயல்படுறோம் பார்த்தீங்களா? அந்த செயல்பாடு எப்படி செயல்படுறோம், அது என்ன மாதிரி பண்றோம்னு அதிலே உணர ஆரம்பிக்க முடியும் நம்மளால. பிராணமய கோசாலையும் ஆனந்தமய கோசாலையும் சரி, அது நிறைய 5 விதமான சாரம்சத்தில் ரொம்ப அழகா ஸ்ரீமத் பகவத்கீதையில 13 அத்தியாயத்துல கொடுக்குறாரு. அன்னமய்யா கோசா, பிராணமய்யா கோசா, ஞானமய்யா கோசா, விஞ்ஞானமய்யா கோசா, ஆனந்தமய்ய கோசா. இந்த 6 செயல்பாடு 5 செயல்பாடுலயும் ரொம்ப அழகா நம்ம தெரிஞ்சுக்கலாம், பகவானை உணர முடியும். அப்போ பௌதிக தன்மையிலிருந்து நம்ம பெரிய பெரிய வர வர பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நாகரிகமா வாழணும் அப்படின்ற மாதிரி நிறைய உழைக்கிறோம். இப்பதான் 50,000 சம்பாரிச்சா பத்தாது குடும்பத்துக்கு. ஏன்னா அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை பெருசுபடுத்திக்கிட்டோம், விரிவடைச்சிக்கிட்டோம். அப்ப விரிவடைவே பாருங்க, நிறைய உழைக்க வேண்டியிருக்கு, எல்லாரையும் கஷ்டப்படுத்த வேண்டியது இருக்குது, எல்லாமே இது பண்றது இல்லைங்களா? இதே நம்ம வாழ்க்கையை பாருங்க, பகவான் ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. ஒரு பசுமாடு இருந்தா போதும், வீட்டுல கொஞ்சம் போல நிலம் இருந்தா போதும், தானியத்துக்கு தேவையான நிலம் மட்டும் இருந்தா போதும், அதை உழைச்சி சாப்பிட்டுட்டு பகவானுக்கு பக்தி கொடுத்து அதை வந்து நீ பகவானுக்கு பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாவே அதுவே ஹாப்பின்றார். அது பண்ணாவே என் லோகத்துக்கு வந்துருவேன்றார். அப்புறம் பிறப்பிறப்பே இல்லைன்றார். நம்ம அந்த வாழ்க்கையை வாழறோம்னா கொஞ்சம் கடினம் தான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா.
இப்ப இந்த இதுல பாருங்க ரொம்ப அழகாக கொடுத்திருக்காங்க. இப்ப நம்ம தொழிற்சாலை இருக்கு. இதனால இப்ப ஒரு வாழ்க்கை மேன்மைப்படுத்த என்ன பண்றாங்க பாருங்க. ஒரு தொழிற்சாலையை உருவாக்குறாங்க வேலை வாய்ப்புக்காக. கூடவே இந்த கசாப்பு கடை, மதுபானம் கடை, தேவையில்லாத சீட்டாட்டம், இந்த சூது விளையாடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து குடுக்குறாங்க. அத மக்கள் கிட்ட இப்ப திணிக்கிறாங்க. அதே மக்கள் விரும்பி அதுக்கு போறாங்க. இது ஏன்? எல்லாமே பௌதீகம் தான். பந்தப்படுறாங்க அதுல போய். அப்ப என்ன ஆகும்? நம்ம கலாச்சாரம் எல்லாம் மாறுது. இது எதனால? நாம சுகமா இருக்கிறோம்னு இல்ல. இது சுகமே கிடையாதுன்னு தான் இந்த ஈஷோபநிஷம் சரி, இந்த இதுவும் சொல்லுது. என்ஓஏ நமக்கு அதான் சொல்லிக் கொடுக்குது. இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னும் ரொம்ப நல்லா அழகா சொல்லப் போறாங்க. ஹரே கிருஷ்ணா மாதா. அப்படியே கன்டினியூ பண்ணலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே மனித கிருஷ்ணா. வாழ்வு இறை உணர்விற்கானது. இந்த நோக்கத்திற்காகவே மனிதனுக்கு உயரிய அறிவு வழங்கப்பட்டுள்ளது. இவ்வுயரிய அறிவு உயர்ந்த நிலையை அடைவதற்காக உள்ளது என்பதில் நம்பிக்கை உள்ளவர்கள் வேத இலக்கியங்களின் உபதேசங்களை பின்பற்ற வேண்டும். உயர் அதிகாரிகளிடமிருந்து இத்தகைய உபதேசங்களை ஏற்பதன் மூலமாக ஒருவன் பக்குவமான ஞானத்தை நிலை பெற இயலும். வாழ்வை அர்த்தமுள்ளதாக்க இயலும். ஸ்ரீமத் பகவத்கீதை பாகவதத்தில் 1.2.9 ஸ்ரீல சூத கோஸ்வாமி முறையான மானிட தர்மத்தை பின்வருமாறு விளக்குகிறார். தர்மஸ்ய ஹ்யாபவர்க்யஸ்ய நார்த்தோர்த்த யோ பகல்பதே நார்த்தஸ்ய தர்மைகாந்தஸ்ய காமோ லாபாய ஹி ஸ்மிருதக. விதிக்கப்பட்ட கடமைகள் தர்மம் அனைத்தும் நிச்சயமாக இறுதியான முக்தியை அடைவதற்கானவை. அவை ஒருபோதும் பௌதிக லாபங்களுக்காக செய்யப்படக்கூடாது. மேலும் உன்னதமான விதிக்கப்பட்ட கடமையில் தர்மத்தில் ஈடுபட்டிருப்பவன் புலனின்பத்தை அதிகரிப்பதற்காக பௌதிக லாபத்தை ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. சாஸ்திர விதிகளுக்கு ஏற்ப விதிக்கப்பட்ட கடமைகளை நிறைவேற்றுவதே மனித நாகரிகத்தின் முதற்படியாகும். அடிப்படை தர்மத்தை புரிந்து கொள்ளும் வகையில் மனிதனின் உயரிய அறிவை பயிற்றுவிக்க வேண்டும். மனித சமூகத்தில் அநேக மத கருத்துக்கள் உள்ளன. இவை இந்து, கிறிஸ்துவம், யூதம், இஸ்லாம், பௌத்தம் முதலிய பெயர்களால் அழைக்கப்படுகின்றன. ஏனெனில் மதமற்ற மனித சமூகம் மிருகங்களை விட எவ்விதத்திலும் மேலானதல்ல. மேலே குறிப்பிடப்பட்டுள்ளதை போல் தர்மஸ்ய ஹ்யாபவர்க்யஸ்ய நார்த்தோர்த்த யோ பகல்பதே. தர்மம் என்பது முக்தி அடைவதற்கானதாகும், உணவை பெறுவதற்காக அல்ல. சில சமயங்களில் பௌதீக முன்னேற்றத்தை நோக்கமாக கொண்டு மதம் என்ற பெயரில் மனித சமூகம் ஏதோ ஒரு முறையை உண்டாக்குகிறது. ஆனால் அத்தகைய மதம் உண்மையான தர்மத்தில் இருந்து தொலை தூரத்தில் இருக்கிறது. கடவுளின் சட்டங்களை புரிந்து கொள்வதே மதமாகும். ஏனெனில் இச்சட்டங்களை முறையாக நிறைவேற்றுவதால் இறுதியில் ஒருவன் பௌதீக பந்தத்தில் இருந்து வெளியேறலாம். அதுவே மதத்தின் உண்மையான நோக்கமாகும். துரதிருஷ்டவசமாக பௌதிக நன்மைக்காக மக்கள் மதத்தை தழுவுகின்றனர். இதற்கு காரணம் அத்தியாகாரா, அதாவது அளவிற்கு அதிகமான ஆசையாகும். வாழ்வின் அடிப்படை தேவைகளில் திருப்தி அடைந்து கிருஷ்ண உணர்வை பயில வேண்டும் என்று உண்மையான மதம் மக்களுக்கு உபதேசிக்கிறது. நமக்கு பொருளாதார முன்னேற்றம் தேவை என்றாலும் பௌதீக வாழ்வின் அடிப்படை தேவைகளை வழங்குவதற்காக மட்டுமே உண்மையான மதம் அதனை அனுமதிக்கின்றது. ஜீவஸ்ய தத்துவ ஜிக்ஞாசா, வாழ்வின் உண்மையான நோக்கம் பூரண உண்மையை பற்றி வினவுவதாகும். அத்தகைய வினா இல்லையெனில் நமது செயற்கையான தேவைகளை திருப்தி செய்வதிலேயே நமது முயற்சியை நாம் அதிகரித்து கொண்டே செல்வோம். ஆன்மீக சாதகன் ஒருவன் பௌதீக விஷயத்திற்காக தீவிரமாக முயற்சிப்பதை தவிர்க்க வேண்டும். மற்றொரு தடை பிரஜல்ப, அதாவது தேவையற்ற பேச்சு. நண்பர்களோடு கூடிய உடனே தேவையற்ற பேச்சை ஆரம்பித்து விடுகிறோம். இத்தகைய பேச்சானது தவளையின் கத்தலை போன்றதாகும். நாம் பேச வேண்டுமெனில் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பற்றி பேச வேண்டும். கிருஷ்ண பக்தி இயக்கத்திற்கு வெளியே இருப்பவர்கள்
கட்டு கட்டுக்கட்டாக செய்தித்தாள், வார, மாத இதழ்கள் மற்றும் நாவல்களை வாசித்தல், குறுக்கெழுத்து போட்டிகள் போன்ற மேலும் பல அபத்தமான விஷயங்களில் ஆர்வம் கொண்டவர்களாக உள்ளனர். இவ்விதமாக மக்கள் தங்களது விலை மதிப்பற்ற நேரத்தையும் சக்தியையும் வீணாக்குகின்றனர். மேற்கத்திய நாடுகளில் சுறுசுறுப்பான வாழ்வில் இருந்து ஓய்வு பெற்ற வயோதிகர்கள் சூதாட்டம், தொலைக்காட்சி பார்த்தல், சமூக அரசியல் விவகாரங்களை விவாதித்தல் போன்ற தேவையற்ற விஷயங்களில் ஈடுபடுகின்றனர். இவையும் இது போன்ற முக்கியமில்லாத மற்ற செயல்களும் பிரஜல்ப என்னும் பிரிவில் அடங்குகின்றன. கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் கொண்டுள்ள புத்திசாலி நபர்கள் இத்தகைய செயல்களில் ஒருபோதும் பங்கேற்க கூடாது. ஜனசங்க என்பது கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் இல்லாத மக்களுடன் சங்கம் கொள்வதை குறிக்கின்றது. இத்தகைய சங்கங்களை உறுதியாக தவிர்க்க வேண்டும். எனவே கிருஷ்ண உணர்வுள்ள பக்தர்களின் பக்த சனேவாச சங்கத்தில் மட்டுமே வாழ வேண்டும் என்று ஸ்ரீல நரோத்தமதாச தாகூர் நமக்கு அறிவுறுத்தியுள்ளார். ஒருவன் எப்பொழுதும் பகவானது பக்தர்களின் சங்கத்தில் இருந்து பகவானின் சேவையில் ஈடுபட வேண்டும். ஒரே விதமான வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுடன் சேர்வதென்பது அந்த வியாபார முன்னேற்றத்துக்கு மிகவும் உதவக்கூடியதாகும். இதன் காரணமாகவே பௌதீகவாதிகள் தங்களது முயற்சிகளை பலப்படுத்துவதற்காக பல சங்கங்களையும் இயக்கங்களையும் அமைக்கின்றனர். உதாரணமாக வர்த்தக உலகில் பங்கு சந்தை, வர்த்தக சபை போன்ற ஸ்தாபனங்களை காண்கிறோம். அதை போலவே கிருஷ்ணரை மறந்து விடாமல் இருப்பவர்களுடன் தொடர்பு கொள்ள வாய்ப்பளிப்பதற்காக இந்த அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தை நாங்கள் ஸ்தாபித்திருக்கிறோம். எமது இஸ்கான் இயக்கத்தினால் அளிக்கப்படும் சத்சங்கம் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே செல்கிறது. உலகின் வெவ்வேறு பகுதிகளில் உள்ள மக்கள் பலர் உறங்கிய நிலையில் உள்ள தங்களது கிருஷ்ண உணர்வை விழிப்புறச் செய்வதற்காக இந்த இயக்கத்தில் சேர்கின்றனர். அறிவை திரட்டுவதில் அளவிற்கு அதிகமான முயற்சியே மன அனுமானிகள் அல்லது வரட்டு அறிஞர்கள் மேற்கொள்கின்றனர் என்றும், இவர்கள் அத்தியாகாரா தேவைக்கு அதிகமாக சேகரித்தல் பிரிவை சேர்ந்தவர்கள் என்றும் ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் தனது அனுவிருத்தி விளக்க உரையில் கூறுகிறார். ஸ்ரீமத் பாகவதத்திற்கு ஏற்ப கிருஷ்ண உணர்வற்ற வரட்டு தத்துவங்களின் மீது பல நூல்களை எழுத வேண்டும் எனும் மன அனுமானிகளின் தீவிர முயற்சி முற்றிலும் பயனற்றதாகும். பொருளாதார முன்னேற்றத்தின் மீது பல நூல்களை எழுதும் கர்மிகளின் முயற்சியும் அத்தியாகாரா பிரிவை சேர்ந்ததே ஆகும். அதே போலவே கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் இல்லாதவர்களும் விஞ்ஞான அறிவு அல்லது பொருளாதார லாபம் என்னும் உருவில் மென்மேலும் அதிகமாக பௌதீக பொருட்களை அடைய விரும்புபவர்களும் அத்தியாகாரா கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டவர்கள் ஆகின்றனர். கர்மிகள் தங்களை ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இந்த இடத்துல ரொம்ப அழகாக ஸ்ரீமத் பாகவதத்துல 1வது காண்டத்துல 2வது அத்தியாயத்துல 9வது ஸ்லோகத்துல ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்காங்க. என்னன்னு பாருங்க. சாஸ்திர விதி, இப்ப விதிக்கப்பட்ட கடமை இருக்கு. நம்ம விதிக்கப்பட்ட கடமை நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? நம்ம இப்ப லெவல் 3ல இருக்கோம். நம்ம விதிக்கப்பட்ட கடமை என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். அது தர்மம் சொல்லப்படும். அந்த கடமை என்னன்னா தர்மம். அப்போ அந்த தர்மத்தை நாம எல்லாருமே செயல்பட்டா கண்டிப்பாக முக்தி அடைய முடியும். எல்லா ஆத்மாவும் முக்தி அடைய முடியும். அந்த நம்ம கடமையை கரெக்டா செய்யணும். ஆனா இதுல ஒரு விசேஷம் என்னன்னா, பௌதீக லாபத்துக்காக செய்யக்கூடாது. இது ஒண்ணு. பௌதீக லாபத்துன்னா, இப்போ ஒரு ஜோசியர் கடைக்கு ஒரு போறீங்க, ஜாதகம் பார்க்க போறீங்க. அப்போ அவர் ஜாதகம் சொல்றவர் என்ன சொல்லுவார் பாத்தீங்கன்னா, நீங்க ஏதாவது பரிகாரம் பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்கன்றாங்க. அது எதுக்காக பண்ண சொல்றாங்க? உங்களுக்கு ஆன்மீகத்தன்மை வளர்ச்சி அடைறதுக்காக தான் சொல்லுவாங்க. ஆனா சில அந்த ஜாதகம் கொடுக்குறவங்க என்ன சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, அந்த ப்ராப்ளத்துல தப்பிக்க தான் அது பண்ணீங்கன்னா, அது பரிகாரம் பண்ணீங்கன்னா நீங்க அந்த பிரச்சனை இருந்து வெளியே வந்துருவீங்க அப்படின்னுவாங்க. ஆனா வேதம் என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, அது எந்த இடத்துலயுமே அது மாதிரி சொல்லப்படலை. அது மாதிரி செய்யவே கூடாது. நாமும் தப்பு செஞ்சிருக்கோம்னா அதை அனுபவிச்சே ஆகணும். அதை அனுபவிக்கலன்னு வச்சுக்கலாம், கண்டிப்பாக நமக்கு அடுத்த பிறவி நமக்கு இதை விட மோசமா இருக்கும் சொல்லப்படுது. அதுக்கு ஒரு சின்ன கதை சொல்றோம் பாருங்களேன்.
ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்னு தெரியல. ஒரு ஒரு பெரிய ஒரு ஞானி. அவருக்கு ஒரு ஒரு நிறைய சிஷியமார் இருக்காங்க. நிறைய சிஷியர் இருக்காங்க. அப்போ அவர் என்ன பண்றாரு, எனக்கு வந்து நானு போன ஜென்மத்துல, அதுக்கு முந்தின ஜென்மத்துல 4 முன்னாடி முற்பிறவில நிறைய நான் தீங்குலாம் பண்ணியிருக்கிறேன். அந்த பாவம்லாம் நான் குறையணும்னா, இந்த வாழ்நாள்லயே நான் எல்லாத்தையும் அது அனுபவிச்சாகணும். அதுக்காக நான் இப்ப காசிக்கு போறேன். விஸ்வநாதரை போய் தரிசிக்க போறேன். தரிசிக்க போகும்போது, எனக்கு அந்த என்னென்ன பாவம்லாம் பண்ணனோ, அந்த பாவத்த இந்த வாழ்நாள்லயே நானு அத அனுபவிக்கிறதுக்காக நான் பகவான்கிட்ட வேண்டி இருக்கிறேன். அப்போ நான் போம்போது எனக்கு காது கேட்காது, கண்ணு தெரியாது, கை, கால் விளங்காது, கையெல்லாம் ஒரு மாரி பிளட்டா வந்துட்டு இருக்கும். இந்த மாரி ஒரு சூழ்நிலை எனக்கு ஏற்படும். அப்போ நீங்க யாராவது ஒரு சிஷ்யமார்கள் எனக்கு பணிவிடை பண்றீங்களா? அப்படின்னு கேட்கிறாரு ஒரு குரு. கேட்ட உடனே அந்த ஞானி கேட்ட உடனே எல்லாருமே கொஞ்சம் யோசனை பண்றாங்க. ஆனா அதுல ஒரு குரு, ஒரு சிஷ்யமார் மட்டும் என்ன சொல்றார், நான் வரேன் அப்படின்னு கையை தூக்குறார். அப்போ உடனே சொல்றார், நீ வரத பத்தி இல்ல. ஆனா எனக்கு இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் வரும். அதை நீ ஃபேஸ் பண்ணி ஆகணும். எனக்கு நீ பணிவிடை பண்ண ஆகணும் அப்படின்றார். உடனே அந்த சிஷ்யன் என்ன சொல்றாப்புல, நான் கண்டிப்பா பண்றேன். எனக்கு ஒரு இது இல்லை, நான் கண்டிப்பா பண்றேன். அது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்றாரு. இதுதான் என்னுடைய தர்மம்ன்றார். சரி, ஓகே அப்படின்னு சொன்ன உடனே ஒரு குறிப்பிட்ட நாள் வந்தது. அந்த நாள்ல அவர் கிளம்புறாரு. கூட அந்த சிஷ்யன் மாத்திரம் கிளம்புறாரு. காசிக்கு போறாங்க. காசி விஸ்வநாதரை பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு தரிசனம் பார்த்தாச்சு. பார்த்துட்டு வெளியே வரும்போது அவருக்கு ஒரு பக்கம் ஒரு உடல்ல ஒரு பக்கம் செயல் போயிடுச்சு. ஒரு பக்கம்னா இந்த வலது கை, இடது கால் இது மட்டும் நல்லா இருக்கும். அப்புறம் அப்படியே ஆப்போசிட்ல செயல் இல்லாம இருக்கும். ஒரு டிஃப்ரெண்டா அவருக்கு வந்து ஒரு இது வரும். எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ஒரு பாதி வேலை செய்யாது, ஒரு பாதி வேலை செய்யும். அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா இவருக்கு அப்படியே ஆப்போசிட் நேரா இருக்கு. ஸோ அந்த மாதிரி செயல்கள். கண்ணு மங்கி போச்சு. கண்ணு தெரியல. காது சுத்தமா கேட்கல. இந்த மாதிரி ஆகிப்போச்சு. பேசவும் வரமாட்டேங்குது அவருக்கு. இந்த மாதிரி இருக்காரு. இந்த மாதிரி சூழ்நிலை அவருக்கு வந்துருச்சு. கொஞ்சம் படிப்படியா வந்துருச்சு. இப்போ ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு வந்து கை காலெல்லாம் வந்து இந்த குஷ்டம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி கை காலெல்லாம் இழுத்துச்சு. அதுல இருந்து கையெல்லாம் புண்ணாகி இது பிளட்டா வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு. இப்போ அது சிஷியன் தான் அவனுக்கு சுத்தபத்தமா இருந்து அவரை சரி பண்ணணும். ஸோ அந்த ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. ஆனா அவன் சலிக்காம அந்த குருவுக்கு என்ன செய்யணுமோ அந்த கடமையை கரெக்டா செய்யறான். அது அவருடைய தர்மம். சொல்லிதான் வரான். செஞ்சு அது தர்மமா பண்றான். 1 நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, 10 நாள் ஆச்சு, 20 நாள் ஆச்சு, சலிக்காம அவருக்கு என்னென்ன பண்ணுமோ பண்றான். ஆனா அந்த குரு வந்து கோவப்படுறாரு. எப்படிப்பட்ட கோவம்னு பாத்தீங்கன்னா, சாப்பிடுற விஷயத்துல அவருக்கு இந்த எரிச்சல். ஏன்னா இந்த கை கால்லாம் இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கும்போது சாதாரணமா ஒரு நோய்வாய்ப்பட்டு நம்ம எப்படி இருக்கும், ஒரு கோபமா இருக்கும், கோவப்படுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு எரிச்சல் அடிக்குது. கோவப்படுறார், ரொம்ப அகங்காரம் பண்றார். 2வது வந்து பாத்தீங்கன்னா அந்த சாப்பிடுற இதெல்லாம் தூக்கி அடிக்கிறார். டேஸ்டே இல்லை, இந்த மாதிரி இருக்கு, அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இது பண்றாரு. அதையும் இந்த சிஷ்யன் வந்து அதெல்லாம் பாத்துக்கல. அதெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய கடமை, அவரு இந்த மாதிரி இருக்கார், அதனால நாம அது பண்ணிதான் ஆகணும் அப்படின்றத அவர் பண்றாரு. இதெல்லாம் வந்து காசி விஸ்வநாதர் பாக்குறாரு. பகவான் ஈஸ்வரன் பாக்குறாரு. ஈஸ்வர பகவான் பார்த்து என்ன சொல்றாரு, வர்றார். சரி, இவன் இந்த மாதிரிலாம் செய்யறான். ஒரு குருவுக்கு செய்யற அதிகபட்ச தொண்டு பண்றான் இவன். அதனால இவனை அவகிட்ட போய் பேச்சு கொடுக்குறாரு. ஒரு அந்தனர் வேஷத்துல வர்றார். ஒரு அந்தனர் வேஷத்துல வந்து சொல்றார், இது மாதிரி உனக்கு இது மாதிரி நிறைய இதெல்லாம் பண்றியே, நல்லா பண்ற நீ, உனக்கு இதெல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவன் உடனே என்ன பண்றான், சரிங்க அப்படின்னா, உனக்கு ஏதாவது வரம் கேளு, நான் தரேன் உனக்கு அப்படின்றார் அந்த அந்தனர். பகவான் சிவபெருமான் வேஷத்துல வந்திருக்கார், உருவத்துல வந்திருக்காரு. அவன் கேட்கறான். உடனே இல்லைங்க, எனக்கு அதெல்லாம் வேண்டாங்க, இது என்னுடைய கர்மை, இது என்னுடைய கடமை, இது நான் செஞ்சு அவனை குருவுக்கு செய்யற கடமை அப்படின்றான். இல்ல இல்ல, நீங்க குருவுக்கு செய்யற கடமையோட ரொம்ப அதிகமா பண்ற, இது வந்து யாருமே செய்யாத செயல்லாம் நீ செஞ்சுட்டு இருக்க அப்படின்னு, உனக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு. அப்புறம் யோசனை பண்றான். இவன் ரொம்ப இவர் ரொம்ப நம்மள கேட்கிறாரு. சரி ஐயா, நான் வேணா என்னுடைய குரு கிட்ட கேட்கிறேன். அவர் ஓகேனாருன்னா நான் வந்து நீங்க கொடுங்க. ஆனா எனக்கு வேண்டாம் அந்த பலன். நீங்க கொடுக்குற பலன் வரம் வந்து எனக்கு வேண்டாம். என் குரு கொடுங்க அப்படின்னு சொல்றான். சரி, உடனே நேரா குரு கிட்ட போறான். குரு கிட்ட போய் ஏதோ ஒரு பாஷையில பேசி அவரு சரி சொல்றான். சொன்ன உடனே அப்போ உடனே சொல்றாரு, அவர் கோவப்படுறாரு. என்ன சொல்ல கோவப்படுறாருன்னா, ஏண்டா நான் வந்து இந்த ஜென்மத்துல அந்த பாவத்தெல்லாம் குறைக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து இங்க வந்திருக்கிறேன்.
நீ என்ன வந்து அவர் கொடுக்குற வரத்தை வாங்கி வந்துட்டு நான் போய் சுகமா இருந்தா அப்ப எந்த ஜென்மத்தை தான் நான் அனுபவிக்க முடியும்? திரும்பவும் அடுத்த பிறவி எனக்கு வேணுமா? எனக்கு வேண்டவே வேண்டாம், இதுலயே நான் அனுபவிச்சாகணும். உடனே சரி சரி குருவே அப்படின்னு சொல்லிட்டு நேரா வந்து திருப்பியும் வந்து அவர்கிட்ட சொல்றான். அப்போ உடனே பகவான் காட்சி கொடுக்குறாரு. காட்சி கொடுத்த உடனே அவன் வணங்கிட்டு சொல்றான், பகவானே நீங்க கடவுளா வந்திருக்கிறீங்க, எனக்காக சொல்றீங்க, ஆனா எனக்கு வேண்டாம். என்னுடைய கடமை அவருக்கு நான் செய்யணும், பணியோட பண்ணோம். அவர் அது வேண்டான்ற இங்கேயே அனுபவிச்சானுன்றாரு. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. போன உடனே போய் நாராயணன் கிட்ட போய் சொல்றாரு, பகவான் கிட்ட விஷ்ணு பகவான்கிட்ட சொல்றாரு. உடனே நாராயணனும் கிளம்பி வர்றாரு. சரி, அந்த மாதிரி பக்தரை நம்ம பார்க்கணும் அப்படின்னு வர்றாரு. வந்த பிறகு அவரும் நாராயணன் சொல்றாரு, உனக்கு ஏதாவது வேணுமா சொல்லு, நான் செய்யறேன் அப்படின்றார். இல்லையா, எனக்கு வேண்டாம், என்னுடைய குருவுக்கு செய்ய வேண்டிய கடமையை நான் செய்யறேன், இது என்னுடைய தர்மம். திருப்பியும் அவருக்கு விளக்கம் கொடுக்கலாம். உடனே பகவான் சொல்றார், நாராயணன் சொல்றாரு, என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா சொல்றாரு. மனைவிக்கு கணவன் செய்யற தொண்டு, கணவன் மனைவிக்கு செய்யற தொண்டு, தாய் தந்தைக்கு செய்ய வேண்டிய தொண்டு மகன் செய்யணும், மகனுக்கு செய்ய வேண்டிய கடமையை தாய் தந்தை செய்யணும், அந்தனருக்கு செய்ய வேண்டிய சமுதாயம் செய்ய வேண்டிய கடமையை செய்யணும். இது மாதிரி ஒண்ணு ஒண்ணா சொல்றாரு. சொன்னது இல்லாம இந்த தொண்டு எல்லாமே யார வந்து சேரும் பாத்தீங்கன்னா என்ன வந்துதான் சேரும். நீ யாரெல்லாம் இந்த மாதிரி தொண்டு செய்யறாங்களோ இந்த தொண்டெல்லாம் எனக்கு செஞ்சதுதான். அதனால நீ வந்து இந்த தொண்டு செய்யற பத்தியா, எனக்கு செய்யற தொண்டு, அதனால உனக்கு ஏதாவது வரம் கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு திரும்ப நிக்கிறாரு. இவரு யாரு? பகவான் விஷ்ணு பகவான் சொல்றாரு. உடனே இவன் சொல்றான், இல்ல இல்ல எனக்கு வேண்டாம், எனக்கு எந்த ஒரு இதுவும் வேண்டாம், அவருக்கு நீங்க ஏதாவது செய்யறதா செய்யுங்க, எனக்கு இது வேண்டாம், எனக்கு வேண்டாம். அவரும் வேண்டான்னு சொல்லிட்டார். சிவபெருமான் வந்து கேட்கும் போது அவர் வேணான்னு சொல்லிட்டார். இப்ப நீங்க வந்து கேக்குறீங்க எனக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு. இவர் தான் பாத்தீங்கன்னா ராமாயணத்துல முக்கியமான கதாபாத்திரமா வர்றாரு. அது அடுத்த வாரம் சொல்றேன் அவரை பத்தி யாருன்றது. ஏன்னா அவர் ஸ்டோரி இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன் சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தர்மம், நம்மளுடைய கடமை, அது நம்ம செய்ய வேண்டிய கடமை. அந்த கடமையை நாம கரெக்டா செய்யணும். எதிர்பார்த்து செய்யவே கூடாது. எதிர்பார்த்து செஞ்சோம்னா நம்ம கண்டிப்பா பந்தப்படுவோம். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, ரொம்ப அழகா சொல்றாரு பகவான், எந்த பிரச்சனை வந்தாலும் சரி அதை ஃபேஸ் பண்ணு. அது உன்னுடைய கர்மா, அதை நீ ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நீ தட்டி கழிச்சன்னா அது வந்து திரும்பவும் அடுத்த ஜென்மத்துக்கு வந்தோம், திருப்பி சம்சார கடல் தான்றாரு. அதே மாதிரி உன் வாழ்க்கையில யாரெல்லாம் வர்றாங்களோ, டிராவல் ஆகுறாங்களோ, இவங்க எல்லாமே போன ஜென்மத்துல உங்க கூட வந்தவங்க தான், உங்க கூட இருந்தவங்க தான். இப்ப ரோட்ல ஒருத்தர் வராரு, ஒருத்தர் உனக்கு சொக்கா பிடிச்சி அடிக்கிறாருன்னு வச்சுக்கலாம், போன ஜென்மத்துல நீ அவர்கிட்ட கடமைப்பட்டிருக்க, பிரச்சனையா இருக்கு, அந்த பிரச்சனை இங்க வருது. இதுதான் இதுதான் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் வேதம் சொல்லுது நம்ம. அப்போ நாம வாழ்க்கையில வரவங்க எல்லாருமே ஒரு காலத்துல நாம போன ஜென்மத்திலயோ அது முந்தின ஜென்மத்திலயோ நம்ம கூட இருந்தவங்க தான் எல்லாருமே. இது கருட புராணத்துல ரொம்ப அழகா சொல்லப்படுறாங்க இல்லைங்களா? அதனால நம்மளுடைய சேவை எப்படிப்பட்ட சேவை இருக்கணும்னா, பகவான உணர்வோட நம்ம கடமையே கரெக்டா செய்யணும். கடமையே ரொம்ப அழகா கொடுக்குறாங்க இந்த இடத்துல. அதே மாதிரி பேசுற விஷயங்கள், நம்ம எது பேசினாலும் சரி அவரை மையப்படுத்தி பேசணும், பகவானை மையப்படுத்தி நம்ம பேசணும், வேதங்களை மையப்படுத்தி பேசணும், அகர்ம பண்ணில நம்ம பேசணும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயமே சரி அவரை மையப்படுத்தி அந்த இப்படி பகவான் செஞ்சாரு, இப்படி பகவான் பண்ணாரு, இப்படி பகவான் செஞ்சாரு அப்படின்னு சொல்லிதான் நாமும் பேசணும். அப்ப பேசும்போது பாத்தீங்கன்னா அந்த உணர்வு நம்மளை இன்னும் மேன்மைப்படுத்திட்டே இருக்கும். இப்ப சில வீட்டுங்கள்லாம் குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது நிலாவை காட்டி சாப்பாடு ஊட்டுவாங்க, இல்ல ஒரு காக்காயை காட்டி சாப்பாடு ஊட்டுவாங்க, இல்ல ஒரு மரத்தை காட்டி சாப்பாடு ஊட்டுவாங்க, ஏதோ ஒண்ணு பயம்புத்தியா சாப்பாடு ஊட்டுவாங்க. இப்ப குழந்தைங்களை பாருங்க, மொபைல் போனை கொடுத்துருவாங்க கையில, இதை பொம்மை படம் வச்சு காட்டு கொடுத்துருவாங்க. இதெல்லாம் வந்து வேதம் என்ன பண்ண சொல்றதுன்னா, இது இப்போ மொபைல் இப்போ விட்டுருங்க, இதை நம்ம காக்காய் சாறு ஊட்டுறது, இந்த காமிச்சு ஊட்டுறது, நிலாவை காமிச்சு ஊட்டுறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேதம் அக்செப்ட் பண்ணல. காரணம் என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, பகவானுடைய லீலைகளை சொல்லி பகவானுக்கு லீலையை சொல்லும் போது அந்த குழந்தைங்க ரொம்ப ஆர்வமா கேட்கும் போது பண்ணா அந்த உணர்வு அப்பவே குழந்தைங்களுக்கு ஊட்டணுமா. இப்போ ஒரு நிலா கிட்ட வருது, நிலா கிட்ட வருது, ஆகாட்டு சொல்லி குழந்தைக்கு ஊட்டுறோம் பாத்தீங்களா, நாமும் அவங்களுக்கு ஒரு அறியாமையை உண்டாக்குறோம் அந்த குழந்தைக்கு. நிலா எப்படி கிட்ட வரும்? வராது இல்லைங்களா?
அந்த குழந்தைக்கு ஒரு நம்பிக்கையில தன்மையை நம்ம ஊட்டுறோம். அப்போ ஊட்டும் போது பாத்தீங்கன்னா அந்த குழந்தை நாம நினைக்க அது குழந்தை தானே, என்ன தெரிய போன. அதுதான் ஜீவமாய குணமாய சொல்றது. அந்த அந்த மாய தன்மையை நாம் உண்டாக்குறோம். அது மாதிரி செய்யவே கூடாது. எந்த குழந்தைக்குமே, எந்த ஒரு ஜீவராசிக்குமே செய்யக்கூடாது அந்த மாதிரி. நம்பிக்கை இல்லாத விஷயங்களும் அந்த குழந்தைகளுக்கு ஊட்டக்கூடாது. நம்பிக்கையோட இது தவறு, இது தப்பு, இது சொல்லணும். அதே மாதிரி பகவானுடைய மையப்படுத்தி அவர் லீலையை சொல்லி குழந்தைகளுக்கு அன்னம் ஊட்டலாம். எந்த குழந்தை ஊட்டாது பாரு. ஒன்னும் இல்ல, யசோதாயி தன்னுடைய கிருஷ்ணர் வாய் மண்ணை சாப்பிட்டாரு. அதனால வாயை திறந்தா உள்ள பாத்தீங்கன்னா ஒரு உலகமே தெரியுது. இந்த மாதிரி ஸ்டோரிங்களை சொல்லி குழந்தைகளுக்கு சாப்பாடு ஊட்டலாம். இந்த மாதிரி விஷயங்களை குழந்தைகளுக்கு சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்களை எல்லாருக்கும் நம்ம பேசலாம். இந்த மாதிரி விஷயம் சொல்லும் போது நம்ம பௌதிக தன்மையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வெளியே வரும். இது ஸ்ரீமத் பாகவத்துல, அதாவது 1.2, அதாவது 1வது காண்டத்துல 2வது அத்தியாயத்துல 9வது ஸ்லோகத்துல சொல்லப்படுது. நமக்கு என்ன தர்மம், நமக்கு என்ன விதிக்கப்பட்ட கடமையை நாம செய்யணும். பேச தன்மையும் சரி, பேசுற தன்மைகளும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுலயும் நாமும் ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம பேசணும். யார் மனசையும் சங்கடப்படுத்தக்கூடாது. யாரையுமே நாமும் புறம் பேசக்கூடாது. பேச ஆரம்பிச்சனால கண்டிப்பா நம்ம பந்தப்படுறோம் இல்லைங்களா? நம்ம கண்டிப்பா இந்த ஸ்ரீமத் பகவத்கீதையும் ஸ்ரீமத் பாகவதம் இந்த மாதிரி உபநேசங்கள்லாம் நம்ம படிக்க ஆரம்பிச்சோம்னு வச்சுங்களேன், நம்மளே ஒரு மாற்றம் இருக்கும். அது குறிக்கோளா வாழ்க்கை வாழணும் தான் அந்த மாற்றம் வரும். இதுதான் என்னுடைய குறிக்கோள், இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு தர்மத்தை கடைபிடிக்க ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கலாம், நம்ம லைஃப் ஸ்டைலே மாறிடும். அதுதான் பகவான் ரொம்ப அழகா அந்த பக்குவத்தை நம்ம கொடுக்குறாரு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்படியே கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. கர்மிகளை பத்தி ரொம்ப அழகா சொல்ல போறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. கர்மிகள் தங்களது எதிர்கால நிலையை அறியாத ஒரே காரணத்தினால் எதிர்கால தலைமுறைக்கு இன்னும் அதிக அளவு பணத்தை சேமிப்பதற்காக மிகவும் கடுமையாக உழைக்கின்றனர். தங்களது மகன்களுக்கும் பேரன்களுக்கும் மென்மேலும் அதிக பணம் திரட்டுவதிலேயே அக்கறை கொண்டுள்ள அத்தகைய மூடர்கள் அடுத்த பிறவியில் தங்களுடைய நிலை என்னவாக இருக்கும் என்பதை கூட அறியாத நிலையில் இருக்கின்றனர். இக்கருத்தை விளக்கக்கூடிய பல சம்பவங்கள் உள்ளன. ஒருமுறை கர்மி ஒருவன் தனது மகன்களுக்கும் பேரன்களுக்கும் பெரும் செல்வத்தை சேமித்து வைத்தான். ஆனால் அவனது கர்மத்திற்கு ஏற்ப அடுத்த பிறவியில் செருப்பு தைக்கும் தொழிலாளியின் வீட்டில் பிறந்தான். இந்த வீடானது அவன் முற்பிறவியில் தனது குழந்தைகளுக்காக கட்டியிருந்த கட்டடத்திற்கு அருகே அமைந்திருந்தது. இந்த செருப்பு தைப்பவன் தனது முற்பிறவியில் வீட்டிற்கு சென்றபோது அவனது முற்பிறவி மகன்களும் பேரன்களும் அவனை செருப்பால் அடித்தனர். கர்மிகளும் ஞானிகளும் கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் கொள்ளாதவரை பயனற்ற செயல்களிலேயே தங்களுடைய வாழ்வை தொடர்ந்து விரயம் செய்வர். பிரயோஜனவாதிகள் வாதிப்பதைப் போல உடனடி நன்மைக்காக சாஸ்திர விதிகளில் சிலவற்றை ஏற்றுக்கொள்வது நியம ஆக்ரக என்று அழைக்கப்படுகிறது. மேலும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு உரியவையான சாஸ்திர விதிகளை அலட்சியம் செய்வதானது நியம அக்ரக என்று அழைக்கப்படுகிறது. ஆக்ரக என்னும் சொல் ஏற்றுக்கொள்ள ஆவலுடன் இருத்தல் என்று பொருள்படும். அக்ரக என்னும் சொல் ஏற்க மறுத்தல் என்று பொருள்படும். இவ்விரு சொற்களும் ஏதேனும் ஒன்றை நியமங்கள் என்னும் சொல்லுடன் சேர்ப்பதால் நியமாக்ரக என்னும் சொல் உருவாக்கப்படுகிறது. இவ்வாறாக நியமாக்ரக என்னும் சொல் 2 அர்த்தங்களை கொண்டுள்ளது. இந்த அர்த்தங்கள் சொற்களின் குறிப்பிட்ட சேர்க்கைக்கு ஏற்றவாறு புரிந்து கொள்ளப்படுகிறது. கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் உள்ளவர்கள் பொருளாதார முன்னேற்றத்திற்காக நியமங்களை ஏற்றுக்கொள்வதில் ஆர்வம் செலுத்தக்கூடாது. இருப்பினும் கிருஷ்ண உணர்வில் முன்னேறுவதற்காக சாஸ்திர நியமங்களை அல்லது விதிகளை அவர்கள் மிகவும் நம்பிக்கையுடன் ஏற்க வேண்டும். முறையற்ற பாலுறவு, சூதாட்டம், மாமிசம் உண்ணுதல், போதைப் பொருட்களை ஏற்றல் ஆகியவற்றை தவிர்ப்பதன் மூலமாக கட்டுப்பாட்டு விதிகளை அவர்கள் உறுதியாக பின்பற்ற வேண்டும். வைஷ்ணவர்களை நிந்திப்பவர்களாக மாயாவதிகளின் உறவை ஒருவன் தவிர்க்க வேண்டும். பௌதீக இன்பத்தில் அக்கறை கொண்டவர்களாக முக்திகாமிகள் அருவ பிரம்மத்தின் 2 கலப்பதின் மூலமாக முக்தியடைய விரும்பும் முக்திகாமிகள், அஷ்டாங்க யோக பயிற்சியை பூரணத்துவம் அடைய விரும்பும் சித்திகாமிகள் ஆகியோர் அத்தியாகாரிகள் என வகைப்படுத்தப்படுகின்றனர். இத்தகைய நபர்களுடன் சங்கம் கொள்வது விரும்பத்தக்கதல்ல. அஷ்டாங்க யோகத்தில் பக்குவமடைதல் பிரம்மனின்
இரண்டர கலத்தல், விரும்பிய பௌதிக பொருட்களை அடைதல் ஆகியவற்றின் மூலமாக மனதை விரிவுபடுத்துவதற்காக ஆசைகள் அனைத்தும் பேராசையின் லௌல்ய பிரிவில் அடங்குகின்றன. இத்தகைய ஜட லாபங்களையோ பெயரளவு ஆன்மீக முன்னேற்றத்தையோ அடைவதற்குரிய எல்லா முயற்சிகளும் கிருஷ்ண உணர்வு பாதையில் உள்ள தடைகளாகும். அத்தியாகாரா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த இடத்துல பாருங்க, ஸ்ரீமத் பாகவத்துல சொல்லப்பட்டது போல ஸ்ரீமத் பகவத்கீதையிலும் ரொம்ப அழகா சொல்லப்படுறாங்க இல்லைங்களா? இப்போ ஒரு மாதாஜியோட நம்ம கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, அதாவது 6வது அத்தியாயத்துல அஷ்டாங்க யோகத்துல சொல்லப்பட்டது போல இப்ப நிறைய இடத்துல இதை அவார்ட் எல்லாம் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி நல்லதுன்னு சொல்றாங்க, இது மாதிரி செய்யறாங்க. உண்மைதான். ஆனா ஸ்ரீமத் பகவத்கீதை, ஹரே கிருஷ்ணா, ஸ்ரீமத் பகவத்கீதை 6வது அத்தியாயம் நமக்கு என்ன மாதிரி புரிதல் கொடுக்குது? இப்ப நீங்க படிச்சிருப்பீங்க, மாதாஜி இப்ப சொன்னாங்க பாத்தீங்களா, இந்த விஷயங்கள் சொன்னாங்க, அஷ்டாங்கத்தை பத்தி சொன்னாங்க. நீங்க ஏற்கனவே எப்படி என்ன மாதிரி புரிதல் அடைஞ்சிருக்கிறீங்க? ஏன் பகவான் 6வது அத்தியாயத்துல அதை கொண்டு வர்றார்? அஷ்டாங்க யோகத்துக்கு கர்ம யோகத்துல கடைசி அத்தியாயம் அது. ஏன் அந்த அத்தியாயத்துல பகவான் அஷ்டாங்க யோகத்தை கொடுக்கிறார்? ஹரே கிருஷ்ணா, சொல்லுங்க பிரபு. நிஷ்காம கர்ம யோகத்தின் மூலம் எப்படி முக்தி அடைவதுங்கிறது 5வது அத்தியாயத்துல சொல்லியிருப்பாரு. ஓகே, இல்ல 6வது அத்தியாயம் கர்ம, அதாவது என்ன, கர்ம யோகத்துல கடைசி அத்தியாயம் 6வது அத்தியாயம். அந்த 6வது அத்தியாயம் அஷ்டாங்க யோகத்தை பத்தி நம்ம சொல்லப்படுறாங்க. ஏன் பகவான் அந்த அஷ்டாங்க யோகத்தை கொண்டு வர்றாரு? ஏன் அந்த இடத்துல கொண்டு வந்து வைக்கணும்? அஷ்டாங்க யோகத்திலையும் புலனின்பங்களை, இதுலயும் புலனின்பங்களை விடதான் செய்யணும். புலனின்பத்தை விடதான் செய்யணும். அஷ்டாங்க யோகத்திலையும் சிலது காமனா இருக்கும், அது காமனா இருக்கு, அதுலயும் விட செய்யணும் அப்படின்றார் இல்லைங்களா? நம்மளோட புரிதல் இருக்கு அது மாதிரி. ஓகே ஓகே. வேற இப்ப பிரபுஜி ரொம்ப அழகா சொன்னாங்க, வேற யாராவது சொல்ல முடியுமா அது விளக்கம்? நம்ம அஷ்டாங்க யோகத்தை பத்தி நம்ம என்ன தெரிஞ்சு வச்சிருக்கிறோம்? ஏன்னா இந்த உபநிஷத்துல என்ன சொல்றாங்க பாருங்க, அஷ்டாங்க யோகத்தில் பக்குவம் அடைதல் பிரம்மணி இரண்டர கலைந்து விரும்பிய பௌதீக பொருளை அடைதல் ஆகியவற்றின் மூலமாக மனிதனை விரிவுபடுத்துவதற்கான ஆசைகள் அனைத்துமே பேராசையில் அப்படின்றார் அடங்குகிறது. அஷ்டாங்க யோகம் சொல்லப்படுது பார்த்தீங்கன்னா அது பக்தி யோகத்து கிடையாது. அது உடலையும் மனதையும் புத்தியையும் கண்ட்ரோல் பண்றது அஷ்டாங்க யோகம்ன்றது. ஆனா அது யார் செய்ய முடியும்னு பாத்தீங்கன்னா பக்தர்கள் செய்ய முடியாது. பக்தர்கள் செய்ய முடியாது, ஞானிகள் மட்டும்தான் செய்ய முடியும். அஷ்டாங்க யோக சிறப்பே ஞானிகள் தான். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு கிரகஸ்தனா இருக்கிறவரு, ஒரு சமுதாயத்துல ஒரு சம்சார கடல்ல விழுந்து கிடக்கிறவரு, அவர் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி யோக பயிற்சி தான் வீட்டுல இருந்தே செய்யறாரு, செஞ்சுக்கிட்டு இது பண்றாரு. இதுல கால நேர விரயம் சொல்லுது வேதம். இது ஸ்ரீமத் பகவத்கீதையும் பகவானே அதான் சொல்றாரு. ஏன்பா நீ நிஷ்காம கர்ம யோகத்துல போற, ஏன் சகாம கர்ம யோகத்துல போற, ஏன் ஞான யோகத்துல போற, ஏன் அஷ்டாங்க யோகத்துல போற? இதெல்லாம் போக தேவையில்லை. உன்னுடைய பிளட்ல இயற்கையாவே அந்த ஜீன்ல கலந்து இருக்கு பக்தி யோகம்ன்றது. அந்த பக்தி யோகம் செஞ்சாவே நீ கண்டிப்பா என்னோட லோகத்துக்கு வந்துருவன்ற. இதெல்லாம் நம்ம எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இப்ப 6 தத்துவம் கொடுக்குறார் பகவான், வேதங்கள் மூலியமா 6 தத்துவத்தை கொடுக்குறார். இப்ப சாங்கி தத்துவம் கொடுக்குறார் இல்லைங்களா? அப்புறம் நம்ம ஆத்ம தத்துவத்தை கொடுக்குறார். பதஞ்சலி முனியோட அஷ்டாங்க யோகத்தை எப்படி செயல் பண்றோம் அதையும் கொடுக்குறார். ஒரு தத்துவ ஞானிகள் மூலம் கூட எதுக்காக? நமக்கு எல்லாருக்கும் சுதந்திரம் கொடுத்துருக்காரு. அந்த சுதந்திரம் மூலியமாக எந்த தத்துவம்னா வாழ்க்கை வாழலாம், வாழத்துக்கு வழிமா. தத்துவம் என்ன சொல்லும்? தர்மத்தை கொடுக்கும். அந்த தர்மத்தை கொடுத்தா மட்டும் போதுமா? அந்த தர்மத்தை கொடுத்து அதை நம்ம செயல்முறையில வரும்போது தான், நம்ம பக்குவம் அடையும் போது தான் பக்தி யோகம்ன்ற இடத்துல நம்ம வரோம். அப்ப பக்தி யோகம் வரும்போது அப்போ பகவான் லோகத்துக்கு நம்ம போறோம். அதுதான் இங்க சொல்றாரு. இத்தகைய ஜடலாபங்களுக்கு பேரளவு ஆன்மீக முன்னேற்றத்தை அடங்குவதற்குரிய எல்லா முயற்சியும் பகவான் கிருஷ்ண பாதையை தடை தற்களாகும். பகவானுடைய உணர்வோடு செயல்படும் போது இந்த அஷ்டாங்க யோகம் தான் கொஞ்சம் தடைகள் தான் நமக்கு. இப்ப சில மாதாஜிக்கு பாருங்கன்னா, கிளாஸ்ல ஒரு மாதாஜி சொன்னாங்க, எங்க வீட்டுல பெரியம்மா அவங்க வீட்டுல அம்மாவோ யாரோ சொன்னாங்க. சொல்லும் போது பாத்தீங்கன்னா அதை பண்ணும்போது ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துடும், பயப்படுவாங்க. ஏன்னா பெரியவங்க அது முறைப்படி அவர் ஆச்சாரி இருப்பாங்க. இப்ப பதஞ்சலி முன்னாடி எவ்வளவு அழகா கொடுத்துருக்காரு, அவருடைய சிஷியன்மாருக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி வழி வழியா வரவங்க அந்த ஆச்சாரிகள் மூலமாக அவங்க இருக்கும்போது நம்ம செஞ்சா பிரச்சனை இல்லை, அவங்க சொல்லி கொடுப்பாங்க.
நாம அதை டிவிலையோ இல்ல புக்லயோ ஏதோ படிச்சுட்டு யாரோ சொல்றது வீட்டுல தனிமையில உட்காந்து நம்ம செய்யும் போது பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய ப்ராப்ளம் வரும். அது ஒரு குறிப்பிட்ட வயசுல இருந்தே செய்ய ஆரம்பிக்கணும். அதுதான் ஞானிகளோட செயல்பாடு. ஞானிகள் என்ன பண்றாங்க, பிரம்மச்சாரியம் விரதம் இருக்கும் போதே சமுதாயத்தை விட்டே போயிடுவாங்க, குடும்பத்தை விட்டே வெளியே போயிடுவாங்க. போய் எங்கேயோ காட்டுல மாட்டுலயே உட்காந்துப்பாங்க, உட்காந்துக்கிட்டு அங்க போய் தவம் பண்ணுவாங்க. அவங்க பண்ணலாம், ஞானிகள் அவங்க. நாம பண்ண முடியுமா? நாம சம்சார கடல்ல கிரகஸ்தனா இருக்கிறோம், நம்ம எல்லாமே குடும்பத்துல இருக்கோம், சமுதாயத்தோட இருக்கிறோம். நாம அது பண்ணவே முடியாது, கடினம். நம்முடைய சுகமான இயல்பான நிலை என்ன? பக்தி யோகம் தான். அதுதான் சிறந்ததுன்றார். ரொம்ப அழகா சொல்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்படியே கண்டினியூ பண்ணலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மாதாஜி படிக்கவா? படிங்க பிரபுஜி. படிங்க பிரபு. அத்தியாகார தொடர்பான ஸ்ரீல ரூப கோஸ்வாமியின் ஆலோசனையை தவிர்த்ததாலேயே முதலாளித்துவத்திற்கும் பொதுவுடைமைவாதத்திற்கும் இடையில் நவீன ஆயுத போர் நடந்தது. நவீன கால முதலாளிகள் தேவைக்கு அதிகமாக செல்வத்தை திரட்டுகின்றனர். அவர்களது செல்வ செழிப்பில் பொறாமை கொண்ட பொது உடைமைவாதிகள் எல்லா செல்வத்தையும் சொத்தையும் தேசியமயமாக்க விரும்புகின்றனர். துரதிருஷ்டவசமாக செல்வத்தையும் அதன் விநியோக பிரச்சனையும் எப்படி தீர்ப்பதென்பது பொது உடைமைவாதிகளுக்கு தெரியவில்லை. இதன் காரணமாக முதலாளிகளின் செல்வம் பொது உடைமைவாதிகளின் கைக்கு வரும்போது எந்த தீர்வும் விளைவதில்லை. இவ்விரு தத்துவங்களுக்கு எதிரான கிருஷ்ண உணர்வு கொள்கை அனைத்து செல்வமும் கிருஷ்ணருக்கு சொந்தமானதாகும் என்று குறிப்பிடுகின்றது. இவ்வாறாக எல்லா செல்வமும் கிருஷ்ணரின் ஆட்சி முறையின் கீழ் வந்தால் அல்லாது மனித சமுதாயத்தின் பொருளாதார பிரச்சனைக்கு எந்த தீர்வும் இல்லை. செல்வத்தை பொது உடைமைவாதிகள் அல்லது முதலாளிகளின் கைகளில் ஒப்படைப்பதால் எந்த பிரச்சனையும் தீர்க்க இயலாது. வீதியில் கிடக்கும் 100 ரூபாய் நோட்டு ஒன்றை காணும் ஒருவன் அதனை தனது சட்டை பைக்குள் வைத்துக் கொள்வான் எனில் அத்தகைய மனிதன் நேர்மையானவன் அல்ல. மற்றொருவன் அப்பணத்தை கண்டு மற்றவர்களின் சொத்தை தொடக்கூடாது என்றெண்ணி அங்கே விட்டுவிட முடிவு செய்யக்கூடும். இந்த இரண்டாவது மனிதன் தனது சுய நோக்கங்களுக்காக பணத்தை திருடவில்லை என்றாலும் அதன் சரியான உபயோகத்தை அவன் அறிந்திருக்கவில்லை. 100 ரூபாய் நோட்டை காணும் மூன்றாவது மனிதன் அதை எடுத்து அதை துளைத்து விட்டவனிடம் ஒப்படைக்கக்கூடும். இவன் தன்னுடைய உபயோகத்திற்காக பணத்தை திருடவும் இல்லை, வீதியில் கிடக்கும்படி அதை உதாசீனப்படுத்தவும் இல்லை. அதை எடுத்து தொலைத்தவனின் கையில் ஒப்படைத்ததன் மூலமாக இவன் நேர்மையும் விவேகமும் கொண்டவனாக இருக்கிறான். செல்வத்தை முதலாளிகளிடமிருந்து பொது உடைமைவாதிகளின் கைக்கு மாற்றுவதால் மட்டும் இக்காலத்து அரசியல் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண இயலாது. ஏனெனில் செல்வம் பொது உடைமைவாதிகளின் கைக்கு செல்லும் போது அதை அவன் தனது புலனின்பத்திற்காக உபயோகிக்கிறான் என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. உலகில் உள்ள செல்வம் உண்மையில் கிருஷ்ணருக்கு சொந்தமானதாகும். மேலும் மனிதன், மிருகம் என உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் இறைவனின் சொத்தை தங்களது பராமரிப்பிற்கு உபயோகிக்கும் பிறப்புரிமை உண்டு. தனது தேவைக்கு அதிகமானதை ஒருவன் எடுத்துக்கொள்ளும் போது அவன் ஒரு முதலாளியாக அல்லது பொது உடைமைவாதியாக இருப்பினும் அவன் ஒரு திருடனே. இக்காரணத்தினால் அவன் இயற்கையின் சட்டங்களினால் தண்டிக்கப்படுகிறான். உலகில் உள்ள செல்வத்தை அனைத்து ஜீவராசிகளின் நன்மைக்காகவும் உபயோகிக்க வேண்டும். ஏனெனில் அதுவே இயற்கை அன்னையின் திட்டமாகும். இறைவனுடைய செல்வத்தை உபயோகித்து உயிர் வாழும் உரிமை அனைவருக்கும் உண்டு. இறைவனின் உடைமைகளை விஞ்ஞானபூர்வமான முறையில் உபயோகிக்க மக்கள் கற்றுக்கொள்ளும் போது மற்றவர்களின் உடைமைகளை அபகரிப்பதில் ஈடுபட மாட்டார்கள். அதன் பின்னர் ஒரு சீர்மிகு சமூகத்தை உருவாக்க முடியும். அத்தகையதொரு ஆன்மீக சமுதாயத்திற்குரிய அடிப்படை கொள்கை ஸ்ரீ ஈசோபனிஷத்தின் முதல் மந்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஈசாவாஸ்யம் இதம் சர்வம் யத் கிஞ்ச ஜகத்யாம் ஜெகத்தேன தயக்தேன குஞ்சிதா மாக்ருதகஷ சவித்தனம். பிரபஞ்சத்தில் உள்ள அசையும் அசையா பொருட்கள் அனைத்தும் இறைவனுடைய கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டவை, அவருக்கு சொந்தமானவை. எனவே ஒருவன் தன் தேவைக்கு அவசியமான பொருட்களை தனக்கென ஒதுக்கப்பட்டுள்ள பங்கை மட்டுமே ஏற்றுக்கொண்டு மற்றவை பிறருடையவை என்பதை அறிந்து அவற்றை பெற முயலக்கூடாது. இந்த ஜட உலகம் அனைத்து ஜீவராசிகளின் தேவைகளையும் பூர்த்தி செய்யும் வகையில், அதே சமயம் அவர்கள் பிறரின் உடைமைகளை அபகரிக்க வேண்டிய அவசியம் இல்லாத வகையில் இறைவனால் திட்டமிடப்பட்ட பூரண ஏற்பாடாகும். இப்பூரண ஏற்பாடு ஒவ்வொருவருக்கும் அவரவர் உண்மையான தேவைகளுக்கு ஏற்ப சரியான விகிதத்தில் செல்வத்தை அளிக்கிறது. இவ்வாறாக எளிய வாழ்வு, உயர்ந்த சிந்தனை எனும் கொள்கைக்கு ஏற்ப அனைவரும் அமைதியாக வாழலாம். துரதிருஷ்டவசமாக இறைவனின் திட்டத்தில் நம்பிக்கையோ உயர்ந்த ஆன்மீக முன்னேற்றத்தில் எவ்வித விருப்பமோ இல்லாதவர்களான பௌதிகவாதிகள் இறைவன் அளித்த அறிவை தங்களின் பௌதிக உடைமைகளை பெருக்குவதற்காக உபயோகித்து அதை துஷ்பிரயோகம் செய்கின்றனர்.
அவர்கள் தங்களின் பௌதிக அந்தஸ்தை முன்னேற்றிக் கொள்வதற்காக முதலாளித்துவம் மற்றும் பௌதிக பொது உடைமைவாதம் போன்ற பல முறைகளை திட்டமிடுகின்றனர். அவர்கள் இறைவனின் சட்டத்திலோ உயரிய நோக்கத்திலோ அக்கறை கொண்டிருக்கவில்லை. எண்ணிலடங்காத தங்களுடைய புலனின்ப ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதில் பேராவல் கொண்டு அவர்களது சக ஜீவராசிகளை சுரண்டி வாழும் திறமையில் பிரசித்தி பெற்றவர்களாக இருக்கின்றனர். ஸ்ரீல ரூப கோஸ்வாமியால் விவரிக்கப்பட்ட அத்தியாகார முதலிய இக்குற்றங்களை மனித சமுதாயம் கைவிடும் போது மனிதருக்கும் மிருகங்களுக்கும் முதலாளிகளுக்கும் பொது உடைமைவாதிகளுக்கும் இடையிலான அனைத்து விரோதங்களும் முடிவிற்கு வந்துவிடும். அத்துடன் இசைவின்மையும் நிலையாமையும் கொண்ட பொருளாதார மற்றும் அரசியல் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கப்பட்டுவிடும். இத்தூய உணர்வு சரியான ஆன்மீக கல்வியாலும் கிருஷ்ணபக்தி இயக்கத்தால் விஞ்ஞானபூர்வமாக அளிக்கப்படும் பயிற்சியாலும் எழுப்பப்படுகிறது. இந்த கிருஷ்ணபக்தி இயக்கம் உலகில் அமைதியான நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு ஆன்மீக சமூகத்தை அளிக்கின்றது. புத்தியுள்ள மனிதர் ஒவ்வொருக்கும் இந்த கிருஷ்ணபக்தி இயக்கத்தில் இதயபூர்வமாக புகலிடம் கொள்வதன் மூலமாக மேற்குறிப்பிட்ட பக்தி தொண்டின் 6 தடங்களிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு தன்னுடைய உணர்வை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா பிரபு. ரொம்ப அழகா நம்ம இந்த இதை படிச்சோம். நம்ம பிரபுஜி ரொம்ப அழகா தெளிவா படிச்சு கொடுத்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம முக்கியமா நாம தெரிஞ்சுக்கிட்டது இந்த 6 விதமான செயல்பாடு இல்லைங்களா? தேவைக்கு அதிகமாக உண்ணுதல் அல்லது தேவைக்கு அதிகமாக செல்வம் திரட்டுதல், கிடைத்ததற்காக பௌதிக வசதிகளை அடைவதற்கு பெருமுயற்சி செய்தல், 3வது பௌதிக விஷயங்களை பேசுதல், 4வது சாஸ்திர விதிகளை ஆன்மீக முன்னெடுக்க அல்லாமல் ஒப்புக்கு பின்பற்றுதல் அல்லது சாஸ்திர விதிகளை அலட்சியம் செய்து சுதந்திரமாக செயல்படுதல் அல்லது மனம்போன போக்கில் செயல்படுதல், 5 கிறிஸ்தவ உணர்வில் ஆர்வம் இல்லாத பௌதிக எண்ணம் கொண்டவர்களோடு சங்கம் கொள்ளுதல், 6வது பௌதிக சாதனைகள் பேராசை கொள்ளுதல். இந்த 6 விதமான செயல்பாடு ரொம்ப அழகாக பகவான் நம்ம கொடுத்துருக்குறாங்க. சரி, இப்போ நாம இந்த கிளாஸ் இதோட நிறுத்திப்போம். நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா 3வது ஸ்லோகம் படிக்க போறோம். 3வது ஸ்லோகத்திலயும் பாத்தீங்கன்னா 6 விதமான பக்தி யோகம், தூய பக்தி, அனநிய பக்தியை எப்படி பகவானுக்கு கொடுக்கணுன்றதையும் ரொம்ப அழகாக நாளைக்கு நம்ம படிக்கலாம். அதுல பாத்தீங்கன்னா நாம வந்து நம்ம பிரகலாத மகாராஜா வந்து ஸ்ரீமத் பாகவத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. பிரகலாத மகாராஜா வந்து என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா, நவவித பக்தியை கொடுக்கணும். எப்படிப்பட்ட நவவித பக்தியை அப்படின்றத நாளைக்கு நீங்க அந்த பக்தியை எப்படி நவவித பக்தியில நம்ம ஏற்கனவே நீங்க படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கிளாஸ்லயே நம்ம நடத்திருக்கிறோம். அதை நாளைக்கு நீங்க அது நமக்கு வந்து எல்லாரும் பேசலாம். அதை பத்தி நவவித பக்தியை 9 விதமான பக்தி எப்படி நம்மளுடைய ஸ்ரீல பிரபுபாதா நமக்கு என்ன விளக்கம் கொடுத்திருக்கிறார், ஸ்ரீமத் பாகவதத்துல அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. அது பிரகலாத மகாராஜா எப்படி அது கொடுத்தாருன்றதை நாளைக்கு நாம அந்த கிளாஸ்ல நீங்க எல்லாம் சொல்லணும். ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த இதுல வந்து உங்களுக்கு என்ன மாதிரி புரிதல் அடைஞ்சிருக்கிறீங்க? இந்த 6 விதமான சாராம்சம் மூலியமாக என்ன மாதிரி உங்களுக்கு இதை எப்படி நாமோ இதை நடைமுறைக்கு கொண்டு வர முடியும் அப்படின்றத நீங்க எல்லாம் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. ஒரு 10 நிமிஷம். பக்தர்கள்ட்ட வேணா சாத்தியமா இருக்கலாம், பக்தர் அல்லாதவர்கள்ட்ட இதை கொண்டு போக முடியாது. கண்டிப்பா பிரபு, கண்டிப்பா. இது வந்து ரொம்ப நம்ம இயற்கையா நம்ம பேசுற விதம் இதுதான். இது உண்மையிலே இந்த உபநேசங்கள்லாம் பாத்தீங்கன்னா நமக்கே கொஞ்சம் நம்ம இத்தனைக்கும் நம்ம 3வது லெவல்ல வந்துருக்கிறோம். இது ஏன் 5வது லெவல்ல இல்ல, பக்தி சாஸ்திரி முடிச்சவங்க கூட சரி, வைபவ் கிளாஸ் அட்டன் பண்றவங்க கூட சரி, 6வது லெவல்ல போனவங்க கூட சரி, இதை படிச்சாங்கன்னா டக்குன்னு மாற முடியாது. அது அந்த இது வராது. ஏன்னா இது உணர்றது ரொம்ப கடினம். ஆனா அதை வந்து உணர்ந்துடுவோம். ஆனா அதை செயல்பட பண்றோம் பார்த்தீங்களா, நம்ம செயல்ல கொண்டு வரோம் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் கடினமா இருக்கும். அப்போ இதெல்லாம் கடினம் தான். நம்ம வாழ்க்கையில இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா இதுல மற்ற பௌதிக விஷயத்துல கொஞ்சம் கொஞ்சமா தவிர்க்க முடியும். பூர்ணமா தவிர்க்க முடியாது, இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா தவிர்த்துட்டே வருவோம். அப்போ நாம இறக்கும் தருவாயிலேயே 6வது அத்தியாயத்துல ஸ்ரீமத் பகவத்கீதை சொன்ன மாதிரி நம்ம கண்டிப்பாக இதை படிப்படியா முயற்சி பண்ணும்போது, பற்றற்ற தன்மையில முயற்சி பண்ணும்போது கண்டிப்பா நாம பகவான் லோகத்துக்கு போக முடியும். இது 6வது அத்தியாயத்துல பகவானே சொல்லியிருக்காரு. ஆனா அர்ஜுனன் கேட்கிறான், மனதை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? என்னால பண்ண முடியாது, காற்றை கூட குடியில் அடைச்சு வச்சிருவேன் கிருஷ்ணா, என்னால செயல்படுத்த முடியல அப்படின்றான். அதுதான் பகவானே சொல்றாரு, உண்மைதான், கடினம் தான் அது. அதே நீ முயற்சி பண்ணு, விடாமுயற்சி பண்ணு. அந்த விடாமுயற்சியில பற்றற்ற தன்மையா செய், பலனை எதிர்பார்த்து செய்யாதுன்றார். அப்ப எதிர்பார்த்து செய்யாது, செஞ்சினா கண்டிப்பா அது கடினமா தான் தெரியும்ன்றார். அப்ப நம்ம செய்யற செயல் எல்லாருமே நம்ம கொஞ்சம் கடினம் தான். அதே நம்ம முயற்சி பண்ணதான் நம்ம முடியும். தேவைக்கு அதிகமாக உண்ணுதலும் சரி. இப்ப நம்ம ஒரு பகவானுடைய பிரசாதமே ஸ்ரீமத் பகவத்கீதை தான் சொல்றாரு.
என்னுடைய பிரசாதமாக இருந்தாலும் சரி, சாப்பிடுற உனக்கு லிமிட்டோ அதான் லிமிட்டோட சாப்பிடணும், அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது சொல்ல முடியுமா? என்ன மாதிரி புரிஞ்சல் அடைகிறீங்க? என்ன மாதிரி உங்களை குறிக்கோள் எப்படி இருக்கும்? இனி சாஸ்திரம் மூலியமா நம்ம செயல்பாடு பண்ண முடியுமா? இப்ப பிரபுஜி சொன்ன மாதிரி எப்படி பண்ண முடியுமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி யாரும் ஒண்ணும் சொல்ல மாட்டேன்றீங்க. ஹரே கிருஷ்ணா ஆ பிரபுஜி. சொல்லுங்க கொஸ்டின் என்ன மாதாஜி. பிரபுஜி? கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நாம 6 விதமான செயல்பாடு பார்த்தோம். ஒரு நிமிஷம் இருங்க. இந்த 6 விதமான பார்த்தோம். தேவைக்கு அதிகமாக உண்ணுதல் அல்லது தேவைக்கு அதிகமாக செல்வம் திரட்டுதல், அதாவது கிடைத்ததற்கு அரிய பௌதீக வசதிகளை அடைவதற்கு பெரும் முயற்சி செய்தல், பௌதிக விஷயங்களை பேசுதல், சாஸ்திர விதிகளை ஆன்மீக முன்னேற்றத்துக்கு அல்லாமல் ஒப்புக்கு பின்பற்றுதல், அல்லது சாஸ்திர விதிகளை அலட்சியம் செய்து சுதந்திரமாக செயல்படுதல், அல்லது மனம் போன போக்கில் செயல்படுதல், கிருஷ்ண உணவில் ஆர்வம் இல்லாத பௌதிக எண்ணம் கொண்டவர்களுக்கு சங்கம் கொள்ளுதல், பௌதிக சாதனைகள் மேல் பேராசை கொள்ளுதல். ஸோ இந்த 6 விதமான செயல்பாடு இது நம்ம வாழ்வில நம்ம கொண்டு வர முடியுமா? ஏன்னா இந்த உபநேசம் வாழ்வில கொண்டு வரணும் தான் உபநேசம் சொல்லப்படுது, நமக்கு வேதங்கள் அதான் சொல்லப்படுது. இது நமக்கு சாத்தியப்படுமா? இதை நம்ம செயல்பட பண்ண முடியுமா? நீங்க என்ன மாதிரி புதுல அடைஞ்சிருக்கீங்க? அதான் பிரபுஜி, அந்த அளவுக்கு அதிகமா உண்றது, பேசுறது, பொருள் சேமிக்கிறது, இதனாலதானே பிரபுஜி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. கரெக்ட் தான் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதுல இருந்து நம்ம விலகி வர்றவங்க அவங்க கொஞ்சம் நல்ல மெச்சூரானவங்க. அதுக்குதான முயற்சிகள் எல்லாம் நம்மளுக்கு முடிஞ்சா அது நல்லது. அல்லாட்டிதான் கஷ்டம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த அதே மாதிரி பாலியத்தோடு வேதம் சொல்லுது, இப்படி இருக்கணும், அப்படி சொல்றாங்க. அது இப்பதான் நம்ம கேக்குறோம். அதுல இதுக்கு முன்னாடி சொன்னதும் நமக்கு சரியா புரியல. இப்போ நீங்க சொன்ன மாதிரி அதிகமாக உண்ணுதல், செல்வம் திரட்டுதலையும் ப்ராப்ளம் தான். அதிகமாக செல்வம் நம்ம தேவைப்படும் போது பாத்தீங்கன்னா இல்லைங்களா, அதே மாதிரி பாத்தீங்கன்னா அரிய பௌதிக வசதிகளை அடைவதற்கும் பெரும் முயற்சி செய்தல், அதிகமான சொத்து சேர்க்கிறது, அதிகமா ஆடம்பரமா நம்ம வாழறது அப்படின்னு சொல்லுது வேதம். தப்பு இல்ல, இது வரைக்கும் வாழ்ந்துட்டோம், இனி அதை வாழக்கூடாது, அந்த மாதிரி தன்மையில இருந்து கொஞ்சமா விடுபடணும்ன்றது. அப்ப என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, குடும்பத்தை விட்டு விலகி போகணும் அவசியம் இல்லை, குடும்பத்தோட இருந்து நம்மளுடைய வசதிகளை நம்ம குறைச்சிக்கலாம், ஆடம்பரமான வசதியை நம்ம குறைச்சிக்கலாம். அதே மாதிரி பௌதிக விஷயங்களை பத்தி பேசவே கூடாதுன்னு வேதம். அது பேச பேச என்ன பண்ணுதுன்னா, அந்த குணமாய நம்மளை அங்கதான் கொண்டு போயினே இருப்பான். அப்ப குணமாயா வந்துட்டான்னா ஆட்டோமேட்டிக்கா ஜீவமாயா நம்மகிட்ட வந்துருவான், அவ்வளவு அது செயல்பாடு பண்ண வச்சிருவான் நம்மள. அப்ப நம்ம ரசோகுணம் தான் நம்ம. அதான் பிரபுஜி, நம்ம இந்த இது பௌதிக விருப்பத்தை குறைச்சிக்கிறதுக்கு தான் நம்ம இந்த பக்தி ஆன்மீக இதுக்கு போய்க்கணும். ஆமா ஆமா ஆமா. இப்ப அது எதுக்கு சொல்லுன்னா, ஆன்மீக தன்மை உள்ள கூட சொல்றேன். இப்போ ஒரு திக்ஷா வாங்கிப்பாங்க, ஒரு திக்ஷா வாங்கிக்கிறாங்க, இல்லைங்களா, மந்திர திக்ஷா வாங்கிக்கிறாங்க, அப்புறமா ரெண்டாவது திக்ஷா வாங்கிக்கிறாங்க. நான் தப்பா சொல்லணும்னு நினைக்காதீங்க, சில திக்ஷா வாங்கணும் கூட பாத்தீங்கன்னா சில நேரம் பௌதிக தன்மையில போயிடுவாங்க. பௌதிக தன்மை போறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஏன்னா பகவான் என்ன சொல்ற பாத்தீங்கன்னா, இந்த உடலை விட இந்த ஆத்மா அந்த உடலை விட்டு வெளியே போற வரைக்குமே நம்ம பௌதிகம் தான். நம்ம என்னதான் அநேக பக்தியே கொடுத்தா கூட சரி, அந்த உடலை விட்டு ஆத்மா போற வரைக்குமே, அந்த பூத உடல்ல இருக்கிற வரைக்குமே நம்ம பௌதிகத்தை தான் இருக்கிறோம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சில பேர் நிறைய வேதம் படிச்சிருக்கேன், நிறைய உபநேசங்கள் தெரியும், எனக்கு தெரியும் சொல்லுவாங்க, நான் என்ற அகந்தில போயிடுவாங்க ஆட்டோமேட்டிக்கா. அதுதான் பகவான் சொல்றார், நிறைய சத்துவகுணத்துல உள்ள செயல்பாடு அப்படிதான். சத்துவகுணத்துல என்ன, கரெக்டா அவங்க எல்லா பக்தியும் கரெக்டா கொடுப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அந்த ஈகோ இருக்கும், அதே மாதிரி இன்பம் அடைவாங்க, மகிழ்ச்சி அடைப்பாங்க. இது 6வது அத்தியாயத்துல பகவான் ரொம்ப அழகா கொடுத்திருக்காரு.
அந்த அதான் குணத்துல இருக்கும். பிரபுஜி 16லயும் ரொம்ப அழகா பக்திக்கு முயற்சி தான் பண்றோமே ஒழிய பக்தர்கள் பக்திக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஆமா. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி பயிற்சி ஹரே பண்ணாதானே பிரபுஜி எல்லாமே வரும். கண்டிப்பா மாதாஜி. நாம பயிற்சி பண்ணணும். அதுதான் நம்ம சொல்றது. பகவான் சொல்றது ஸ்ரீமத் பகவத்கீதையில ரொம்ப அழகா சொல்றாரு அர்ஜுனன் கிட்ட. எல்லாமே முறைப்படுத்தி முயற்சி செஞ்சாதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்குவத்தை அடைய முடியுன்றாரு. அது எப்படி அப்படின்னா பற்றற்ற தன்மையா நீ செய்யற காரியத்துக்கு சுகம் காணாம செய். இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, நிக்கிற இடத்துல உட்கார்ற இடத்துல, படுக்கிற இடத்துல, நடக்கிற இடத்துல, ஓடுற இடத்துல சுகம் காணாதுன்றார். இந்த இந்த 6 செயல்பாடுல சுகம் காண்றவன் கண்டிப்பாக பௌதிக தன்மை தான் இருப்பான் சொல்லுது. நிக்கிற இடம் கூட சரி, அது நம்ம சுகமே நிழலா இருக்கு இங்க நிக்கிற இடத்துல கூட சரி, இடத்துல கூட சுகம் காண எப்படி இருக்கு பாருங்க. அப்போ நாம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும் பாருங்க. பற்றற்ற தன்மை அது நம்ம முயற்சி பண்ண முடியுமா? அதுக்காக நம்ம வாழ்நாளே நாம வந்து அந்த செயல்பாடு பண்ண நம்ம கண்டிப்பாக அந்த செயலுக்கு வந்துருவோம். பௌதிக தன்மை இருக்கும் போது கண்டிப்பாக அது நடைமுறைக்கு ஒத்து வராது. அதே ஆன்மீக தன்மையோட இருக்கும்போது முயற்சி பண்ண கண்டிப்பா சாத்தியப்படும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதோட கிளாஸ் நிறுத்திப்போம். நம்ம நாளைக்கு இதை கண்டினியூ பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கிருபதராய கிருப சிந்து பதனானாம் பாவனையே வைஷ்ணவியோ நமோ நமः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त की जय। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम